ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் பகவத்கீதா 18 நாள் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சாப்டர் 14வது நாளுக்கு வந்தாச்சு. நம்ம அதுக்குள்ள எல்லா சாப்டருமே நல்ல இம்பார்ட்டன் தான். இன்னைக்கு வந்து ரொம்ப மைண்டுக்கெல்லாம் பாக்லிங்கா இருக்காது, ஈஸியா புரிஞ்சுக்கிற போல இருக்கும். விடுவிடுன்னு பண்ணிட்டு போயிடலாம். நிறைய ஸ்லைட்ஸ் இருக்கு, நான் ஒன்றும் கட் பண்ணல, டீட்டெயிலாவே இருக்கு. சரி பண்ணலாம் அப்படின்னு. ஓகே, அப்ப இது வந்து இதெல்லாம் நம்ம இஸ்கான் மங்களூர்லன்னு படிக்கிறோம். ஒரு செலவு கிடையாது, புக்கு வாங்குறது செலவு கூட கிடையாது. நம்ம இங்கிலீஷ் புக்கு பார்த்து படிக்கலாம்னா வேதா பேஸ்னு ஓப்பன் பண்ணா எல்லா புக்ஸும் இருக்கு, பாகவதம்ல இருந்து எல்லாமே இருக்கு. ஸோ நம்ம வாங்கணும்னு கூட ஒண்ணும் கிடையாது. ஆனா தமிழ்ல வந்து இன்னும் அந்த ஆன்லைன்ல போடல. சரி, இதெல்லாம் படிக்கிறோம், ஒரு தமிழ் நம்ம கையில புக் இருந்தா நல்லது தானே அப்படின்னு நினைச்சிருந்து வாங்குறது. யாருக்கு விருப்பம் இருக்கோ பாகவதம் எல்லாம் இப்ப வாங்க வேண்டும். பகவத்கீதை என்ன 200 இருக்கும், 250 இருக்கும். அப்படி முடிஞ்சு யாருக்கு வாங்க வேணும்னு தோன்றதோ வாங்கினா கூடாது. அகேன் தெர் இஸ் நோ கம்பல்ஷன். அந்த 18 நாள் கோர்ஸ் வந்து எல்லா மாசம் நடந்துட்டே இருக்கும். அடுத்த மாசம் இப்போ ஓப்பன் ஆயாச்சு. உவர் நீ உங்களுக்கே ரிப்பீட் பண்ணனாலும் பண்ணலாம், இல்ல உங்களோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைகள், யூத், ஏன்னா 3 இது போயிட்டு இருக்கு, 3 பேட்சஸ் யூத்தோட. இப்பதான் கிட்ஸோட போயிட்டு இருக்கோம். 6 மணிக்கு கிட்ஸோட வேற ஒரு மாதாஜி எடுத்துட்டு இருக்காங்க. யூத் வந்து மோஸ்ட்லி சாயந்தரம் தான் இருக்கு, ஏன்னா காலேஜ் சீக்கிரம் போவா, அவளுக்கு எல்லாம் கொஞ்சம் சௌரியமா இப்படி வந்து. பட் அடல்ட்ஸோட வந்து 4 செஷன் போகும். ஸோ அதனால எது வேணா நீங்க அட்டென்ட் பண்ணா இட் இஸ் ஆல் நமக்கு ஒரு பெனிஃபிட் வேண்டிதான். ஓகே, இப்ப நம்ம வந்து ஒரு 3 வாட்டி ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் சொல்றேன், நீங்க மியூட்லயே சொல்லுங்க. அண்ட் தென் ஃபர்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எஸ் பிரபுஜி, நீங்க பிரணத்தி எடுக்கிறீங்களா? தெரியுமா உங்களுக்கு பிரணத்தி எடுக்கிறதுக்கு? பிரணத்தி தெரியும்னா சொல்லுங்க. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. சந்தோஷ் பிரபுஜி வந்திருக்கார், அவர்கிட்ட வேணா கேளுங்க. சந்தோஷ் பிரபுஜி வந்து அவருக்கு தெரியாது, அவர் வந்து இன்னும் படிச்சிருந்தா இருக்கார். சரி சரி, நான் டெய்லி அவர் கேட்டு இல்லைன்னு நான் சொல்ல வைக்க வேண்டாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं, श्रीगुरुन् वैष्णवांश, श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगत्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण
கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா சந்தோஷ் பிரபுஜி, நீங்க சண்டே மூடா லேட்டா எழுந்துட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஒன்ஸ் இன் அவைல் ஆகும், அப்படி கொஞ்சம் லேட்டாலாம் எழுந்துக்க தோணும். அது சண்டே மூட்னா அப்படி ஆயிடும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள், அந்த வகுப்புக்கு தான் நம்ம எல்லாரும் வந்து. ஓகே, இது இன்னைக்கு 14வது அத்தியாயம். விடுவிடுன்னு பாக்குறதுக்குள்ள இந்த 18 days முடிஞ்சு போயிடும். இப்படிதான் ஒரு மாசம் எங்களுக்கு விடுவிடுன்னு போயிட்டே இருக்கும். அவங்க ஒரு மாசம் ஒருத்தர் இப்படி நிறைய பேர் படிச்சுட்டே இருப்பா. அண்ட் நீ இங்க யாருக்காவது ரெக்கமெண்ட் பண்ணா அவளுக்கு படிச்சு அவளுக்கும் அந்த பெனிஃபிட் கிடைக்கும். அதனால நீ கேன் ரெக்கமெண்ட் எனிபடி. அண்ட் நீங்களும் கூட ரிப்பீட் பண்ணலாம். திரும்பி இந்த 18 days ரிப்பீட் பண்றது ஒரு ப்ராப்ளம் இல்லை. கீப் ஆன் ரிப்பீட்டிங். உங்களுக்கு நான் இவ்வளவு நாள் ரொம்ப ரிப்பீட். ஆனால் லெவல் 2 லெவல் 3 போயிட்டே இருக்கலாம். ஏன்னா அது நான் கொஞ்சம் நாள் எடுக்கும். லெவல் 2 எல்லாம் எப்படி வாரத்துக்கு 2 நாள் தான். ஸோ அது ஃபுல் 18 சாப்டர் முடிக்கணும்னாக்கா நிறைய ஒரு 6 மாசம் எடுக்கும், 6-7 மாசம் எடுக்கும். அது இன்னும் டீட்டெயிலா படிக்கலாம். ஸோ நம்ம இந்த பாதை ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் யூ ஷுட் ஆல் டேக் அப். இதுதான் ஸ்பிரிச்சுவல் பாத். எஸ், இப்போ இன்னைக்கு 14வது அத்தியாயம். இதோட என்னது டைட்டில்? குணத்ரய விபாக யோகா, ஜட இயற்கை முக்குணங்கள். இப்ப நேற்று வரைக்கும் ஒரு மாதிரி பார்த்தோம் கொஞ்சம். இன்னைக்கு அதை பத்தியே தான் ஃபுல்லா பார்க்க போறோம். என்னது? இயற்கையில முக்குணங்கள் இருக்கு. இந்த உடல்ல ஒரு ஆத்மா ஒரு உடலை எடுத்து வெளியில வரும்போது இந்த முக்குணங்கள் அது தாக்கும். ஆஸ் லாங் as அது ஆத்மாவா இருக்கிறது வரைக்கும் இந்த முக்குணங்கள் தாக்காது. இட் இஸ் லைக் மேக்னெட் அண்ட் அயன் பார்ட்டிகல்ஸ் அப்படி. அப்ப இந்த முக்குணங்கள் நம்ம எல்லாம் மேட்டரா இருக்கிறதுனால இட் ட்ரைஸ் டு அஃபெக்ட். யாரு நம்மளா? நம்ம ஒன்லி ஹியூமன் பீங்ல எல்லாம் உயிர் வழி. அது தேவர்கள்ல இருந்து கீழே பாத்தாள் லோகத்துல யாரெல்லாம் இருக்கணும் எல்லாரையும் அதை அஃபெக்ட் பண்ணும். பிகாஸ் ஆத்மா ஒரு உடலை எடுத்துன்னு வந்தா அது இந்த முக்குணங்கள்ல அது தாக்குதல் பெறதான் செய்யும். எதை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அதுக்கு தகுந்தா போல. ஒரு நாயா இருந்தா அதுக்கு என்ன சத்துவகுணமோ அது பண்ணும், அதுக்கு என்ன ரஜகுணமோ அது பண்ணும், அதுக்கு என்ன இது தமோகுணமோ அது பண்ணிடும். அதே போலதான் ஹியூமன் பீயிங். சோ நம்ம அப்போ ஜட இயற்கை குணங்களை பத்தி தான் எனக்கு டீட்டெயிலா பார்க்கணும். இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். பெரிய டெக்னிக்கலாவும் பிலாசபிக்கலும் அப்படின்னா என்னது எல்லாம் அப்படிலாம் இருக்கா. நம்மளே அனலைஸ் பண்ணிக்கலாம். ஓ நான் எப்படி இருக்கேன் இப்போ, ஒருவேளை நான் சத்துவகுணத்துல இருக்கேனோ ரஜகுணத்துல, எப்படி நம்மளே அனலைஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சாப்டர் தான். ஓகே, அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரண் பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாத ஸ்தாபகர் ஆச்சாரியா ஆபீஸ் ஃபார்ம், தட் இஸ் கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம், அவர்களுடைய போதனைகளின் அடிப்படையில் தான் இதெல்லாம் படிக்கிறோம். அப்ப நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? வெரி இம்பார்ட்டன்ட் சாப்டரா இருந்தது, ரொம்ப பிலாசபிக்கலா இருந்தது. பட் எப்படியும் ஒரு மாதிரி முடிச்சோம். ஆனா இவ்வளவு புரியலன்னா திரும்பி நம்ம படிக்கலாம். நெக்ஸ்ட் மந்த் ஆல்சோ வி கேன் ஸ்டடி. அப்ப அர்ஜுனனின் 6 கேள்விகள்: க்ஷேத்திரம், க்ஷேத்ரஜ்ஞம், ஞானம், ஞேயம், பிரகிருதி, புருஷா, இவற்றின் ஒற்றுமையை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விளக்குகிறார். அவர் கேட்கிற இதுனா என்னது கேட்கிற, பகவான் அதுக்கு பதில் சொல்றார். அப்புறம் அறிவின் பார்வை. நேற்று அந்த இது ஆரம்பிச்சிருச்சு நம்மளோட என்னது, நாலேஜ் கெய்னிங். நாலேஜ் ஞானம் பெறறோம். பட் பக்தி மார்க்கத்துல உள்ள ஞானம். சும்மா நம்ம ஸ்கூல் படிப்பு மாதிரி ஏதோ படிக்கிறோம், அது மகப் பண்றோம், எக்ஸாம்ல எழுதுறோம், மார்க் கிடைச்சது, அந்த மாதிரி கிடையாது. யூ ஹேவ் டு அனுபவிச்சு அது பகவானிடத்தில் லயித்து அந்த மாதிரி ஞானத்தை பெறணும். அப்ப அதுதான் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? குணங்களின் நிபந்தனை. இந்த குணங்களை எப்படி ஒரு ஸ்ட்ராங்கா நம்மள அஃபெக்ட் பண்றது, அதெல்லாம் பார்க்கணும். செயல்களின் குணாதிசயங்கள் மற்றும் இறப்பு. அப்ப அந்த இறக்குற தருவாயிலையும் ஒருத்தர் ரஜோகுணத்துல முன்னே அவன் இறந்து போனா எங்க போவான், தமோகுணத்துல இருக்கிறான் எங்க போவான், சத்துவம் அதுவும் பார்ப்பேன். இருக்கிறது போது அவனோட செயல்கள்லாம் எவ்வளவு வேறுபடுறது. ஒரு யஜ்யம் பண்றவங்க கூட ஒரு சத்துவகுணத்துக்காரன் எப்படி யஜ்யம் பண்றான், தமோகுணத்துக்காரன் யஜ்யம் எப்படி பண்றான், அப்படி எல்லா டிஃபரன்ஸும் அதெல்லாம் காட்டும். முறைகள் மாற்றுதல். அப்ப இந்த முறைகளை மாற்ற முடியுமா அப்படின்னாக்கா இது கடினம். பகவான் சொல்லியிருக்காரு எல்லாரும் அதுல அஃபெக்ட் ஆற அந்த முறைகள்ல ஒரு பாடி எடுத்து நம்ம வந்துட்டோம்னா கண்டிப்பா அந்த இதுல அந்த பப்பெட் மாதிரி நம்மள ஆற்றதான் செய்யும். இருந்தாலும் நமக்கு ஒரு ஃப்ரீடம்னு பகவான் கொடுத்திருக்க. அந்த ஃப்ரீடம் என்னது? பகவான் எடுத்து நல்ல பக்தி பண்றது. அந்த பக்தி பண்ணும்போது என்னன்னாக்கா இந்த குணங்கள்லாம் போய் என்ன வரும், சுத்த சத்த நிலையில நம்ம போய்விடுவோம். அதுல இருந்துனாக்கா இதெல்லாம் வீக்கப்படும். இந்த முக்குணங்களை நம்மள தாக்கல் வராது. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. குணத்ரய விபாக யோக. குணத்ரயன 3 குணம், குணத்தோடு 3 அதோட என்னது சொல்லிட்டு செப்பரேட் பண்ணி நம்ம பார்ப்போம், டீட்டெயிலா பார்ப்போம். அத்த சதுர்தசோத்தியாய 4-10. அதான் சதுர்னா 4, தசோனா 10. 4-10 அப்படின்னா 14 அர்த்தம். சான்ஸ்கிரிட்ல அப்படிதான். எஸ். ஸ்ரீ பகவானுவாச்ச
பரம் பூய பிரபக்ஷ்யாமி ஞானானாம் ஞானம் உத்தமம் யஜ்ஞாத்வா முனயः சர்வே பராம் சித்திம் இதோ கதாः. முனிவர்கள் எல்லாம் இதை படித்து நல்ல கதி பராம் சித்திம் சித்தி பெற்று போயாச்சு அப்படின்னு என்ன சொல்றார் பகவான் சொல்றார். முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானிகளும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகின்றேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். இதேதான் பகவத்கீதா தான். அதில் உள்ள இன்னும் கொஞ்சம் சர்டன் பார்ட்ஸ் அது லெஃப்ட் அவுட். அதையும் நான் உனக்கு சொல்றேன். இதெல்லாம் படிச்ச ஞானிகள்லாம் முனிவர்கள் இவெல்லாம் பக்குவ நிலைக்கு போயாச்சுன்னா என்னது எல்லாம் முக்தி ஆயிடுச்சு, எல்லாம் போயாச்சு. பகவானுடைய கோலோக பிருந்தாவன் போயிடுச்சு. பச்சையை சொல்லணும் கோலோக பிருந்தாவன் குழந்தைகளுக்குன்னு சொல்லும்போது அப்படிதான் இது நம்ம கொஞ்சம் பாலிஷ்டு வேவ் சொல்லணும்னா பக்குவ நிலையை அடைந்து விட்டார்கள். இங்கு they will not take rebirth. அந்த மாதிரி இடத்துக்கு போயாச்சவா. சோ அததான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதம் ஞானம் உபாசிரித்ய மம சாதர்மியம் ஆகதாக சர்கே அப்படி நோபஜாயந்தே பிரளயேன வியதந்தி ச. இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும். என்னை போன்ற பகவான் மாதிரி அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பகவானுடைய அம்சங்கள் தான். டெஃபினட்டா பகவானுடைய குணங்கள் நம்ம கிட்டே இருக்கும். அவர் சச்சித் ஆனந்தானா, நம்மளும் சச்சித் ஆனந்தா. ஆனா என்னது அவர் பெரிய அளவுல இருக்காருன்னா உடல் இல்லை, அவரோட அந்த வைபவங்கள்லாம் பெரிய அளவுல இருக்கு. நம்மளோட எல்லாம் அந்த ஓஷன்ல கடல்ல ஒரு துளி தண்ணி எடுத்து பார்த்தா எப்படி இருக்கும், அந்த டேஸ்ட் எப்படி இருக்கும், உப்பு கரிக்கும். இந்த என்டையர் ஓஷன் இஸ் ஆல்சோ உப்பு கரிக்க தான் செய்யும். அதே மாதிரிதான் அவர் ஃபுல் கடல் மாதிரி இருந்தா அது அவரோட அந்த மாதிரி ஒரு ஒப்லன்ஸ் நம்மகிட்டயும், அவர்கிட்ட பலம் நம்மகிட்டயும் இருக்கும் ஆனா கொஞ்சமா இருக்கும், அவர்கிட்ட ஒரு அறிவு நம்மகிட்டயும் இருக்கு ஆனா கொஞ்சமா இருக்கு. அந்த மாதிரி சோ எல்லாம் அவர்கிட்ட தான் வந்திருக்கும். அவர் தான் நம்மளோட பீஜ பிதா, அவர் தான் நம்மளோட பிதா தாத்தா எல்லாம் சொன்னாரு. நான் தான் தாத்தா அம்மா அப்பா எல்லாம் உங்களோட எவ்ரி திங் இஸ் அவர்கிட்ட தான் வந்திருக்கு. அப்ப அவர் சொல்றாரு, இந்த மாதிரி குணங்களை வளர்த்துனா என்னை மாதிரி அடையலாம்ங்கிறார். எனக்கு இருக்கிற அந்த வைபவங்கள்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கு, இன்னும் அது இன்னும் வளர்ச்சி பெற்று நம்ம ஃபைனலி என்ன நம்ம கோலோக விருந்தாவன் போயிடுவோம் அப்படிங்கிற. சோ என்னுடைய தெய்வீக என்னை போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்ற பின் ஒருவர் படைப்பின் போது பிறப்பதோ பிரளயத்தின் போது தொல்லையுறுவதோ இல்லை. தொல்லைனா என்னது, திரும்பி பிரளயம் வரும்போது அழிக்கப்படுறதும் உற்பத்தி ஆகும்போது இதெல்லாம் கிரியேஷன் ஆகும்போது எல்லாம் உற்பத்தி பெறாங்க. அந்த மாதிரி ஒரு சிக்கல்ல வரமாட்டாங்க. ஏன்னா பெர்மனண்டா நம்ம ஆனா சூக்ஷ்ம சரீரத்துல இருக்கும். இப்ப என்ன இதெல்லாம் ஒரு ஃபிகர் காட்டியிருக்காங்க. இந்த சூக்ஷ்மத்துக்கு கண்ணுக்கு நமக்கு புலப்படாது. அப்ப எப்படி நம்ம காட்ட முடியும்? பிளேன் பிக்சரை காட்டி இதுதான் கோலோகம் இருந்தாங்கன்னா எப்படி புரியும்? அதனால நமக்கு புரியறதுக்கு வேண்டி ஒரு ஆளு ஒரு ஃபிகர் எல்லாம் போட்டு நமக்கு காட்டுறான். பட் வி வில் பி நாட் இன் திஸ் ஸ்தூல சரீரத்துல இருக்க மாட்டோம். எல்லாரும் சூக்ஷ்ம சரீரம், ஆத்மா வித் சூக்ஷ்ம சரீரம் அங்க இருக்கும். அப்ப இந்த பிரளயம்லாம் அங்க பிரளயம் வரும்போது கோலோக விருந்தானம் வில் நாட் பி அஃபெக்டட். பாக்கி எல்லா உலகம் அழிந்து விடும். ரைட் ஃப்ரம் பிரம்மா உலகம்ல இருந்து கீழே பாத்தாள உலகம் வரைக்கும் எல்லாமே அழிந்து விடும். அது ஒரு அண்டமா எவ்வளவு பல 100,000 கோடி பிரம்மாண்டம் இருக்கு, எல்லாமே அழிஞ்சு விடும். பிரளயம் வரும்போது எல்லாமே அழியும். सर्वयोनिषु कौन्तेय मूर्तयः सम्भवन्तियाः तासां ब्रह्म महद्योनिर् अहं बीज प्रदपिता. இதுலதான் வருதா? நான் அப்பலேன்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் ஆல்ரெடி முடிஞ்சுட்டு 14 சாப்டர்ல தான் வருது. அகம் பீஜ பிரதப்பிதா. எனக்கு அது அப்படியே மண்டையில போயிருக்காது. எவ்ரி டைம் ஐ சே தட். நான் தான் கடவுள், நான் தான் உன்னுடைய இல்ல நான் தான் உன்னுடைய அப்பா. ஒரு சீடு, ஒரு கொட்டை இருக்கு வச்சுங்களேன், ஒரு சீடு. அதை இப்ப நம்ம வளர்த்தான், ஒரு சின்ன ஒரு இது செடி வளர்த்தலாம் அப்படின்னா அது நல்லா தண்ணியில ஊற வச்சு இந்த மண்ணில போட்டா தண்ணி ஊத்தி கொஞ்சம் வெளிச்சமா பட்டு பார்த்தா ஒரு 4-5 நாள் அப்படி கொஞ்சம் துளிர் விட்டு இப்படி வரும். அப்புறம் கொஞ்சம் இப்படி இன்னும் பெருசா வரும். அப்படியே ஒரு நல்ல ஒரு பிளான்ட் மாதிரி வளரும் சின்னதா. சோ நமக்கும் எவ்வளவு செல்ஸ் இருக்கு இல்லையா பாடியில, அந்த செல்ல ஃபர்ஸ்ட் செல் போட்டது யாரு? பகவான் தான். அதுக்கப்புறம் தான் மல்டிப்ளை ஆகி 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 நம்ம ஒரு உருவம் எடுத்து நிறைய செல்லாம் உற்பத்தி ஆச்சு. ஆனா ஃபர்ஸ்ட் செல் என்னது? பகவான் கொடுத்த செல் தான். செல்னா பேட்டரி இல்ல, சயின்டிபிக்கல் செல். இப்போ நம்ம அவர் தான் நமக்கு பீஜ. அதனாலதான் சொல்றேன், அகம் பீஜ பிரதப்பிதா. பிரதனா கொடுத்திருக்கேன், பீஜம் கொடுத்திருக்கேன் உங்களுக்கு, பிதா நான் தந்தை அப்படிங்கிற. குந்தின் மகனே, எல்லா உயிரினங்களுக்கும் இந்த பொருள் இயல்பில் பிறப்பால் சாத்தியமாகின்றன. எல்லாம் பிறப்பால் சாத்தியமாகுது என்பதையும் நான் விதை கொடுக்கும் தந்தை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நம்ம மாத்திரம் இல்லை, என்னெல்லாம் இது உற்பத்தி பண்ணிருப்பாரு எல்லாத்துக்கும் ஆதாரம் என்னது? யாரு கிரியேட் பண்ணிருக்கார்? பகவான். அவர் தான் ஸ்டார்ட் லைட்டட் த மேட்ச். அதுக்கப்புறம் கிட்ட எல்லா பாப்புலேஷன் அப்படி இன்க்ரீஸ் ஆச்சு. ஆனா அவரோட இது இருக்கு, ஆதிக்கம் இருக்கும் எல்லாருக்கும். இப்ப நம்ம இதுக்கு திரும்பி அந்த பார்த்தோம், இதுக்கு முன்னாடி பார்த்தோம் நம்ம ஏதோ சாப்டர்ல நடுவில் வந்தது.
காரணோதக சாய் விஷ்ணு. அவர் வந்து இது காரணா ஓஷியில படுத்துட்டு இருக்கார். அவரோட மூச்சு காற்றுல இருந்து ஒரு ஒரு அண்டங்களா பிறக்கிறது, நிறைய அண்டம். யூ கேன் சி இந்த குழந்தைகள்லாம் அந்த பபிள்ஸ் எல்லாம் விட்டு இந்த சோப்பு வாட்டர்ல எப்படி பபிள் விடுவாங்க, அப்படி பபிள் விடுங்க, அந்த மாதிரி இது வரும். அவர் எப்படி எக்ஸைல் பண்ணும்போது, அவர் எப்படி மூச்சை வெளியில விடும்போது ஒரு ஒரு அண்டங்களா வரும். அண்டம்னா எவ்வளவு, 14 உலகம் உள்ள அண்டம். அப்படி ஒரு அண்டமா நிறைய பிரம்மாண்டம் இப்படி வரும். அப்புறம் அவர் மூச்சு இழுப்புறே, திரும்பி அவர் இன்ஹேல் பண்ணுவாரே, எல்லாம் அவருக்குள்ள போயிட்டு ஐக்கியமாயிடும். அப்புறம் கொஞ்ச நேரம் இருந்து திரும்பி வெளிப்படுது. அதெல்லாம் ஆனா நம்மளோட கணக்கு பிரகாரம் பார்த்தா நிறைய வருடங்களா மூச்சு விட்டுன்னு இருப்பார், நிறைய வருடங்களா உள்ள கொண்டு போயிட்டு இருப்பார். அப்புறம் மூச்சை இழுத்து வச்சிருப்பார் உள்ள. அப்ப நம்மளாம் அன்மேனிஃபெஸ்ட் ஸ்டேஜ்ல அந்த இதுக்குள்ள இருப்போம், அவரோட உடல்லயே நம்ம இப்படி இருக்கும். அப்புறம் திரும்பி ஒரு மூச்சு வெளியில விடும்போது எல்லாம் இப்படி எல்லாம் அதான் நம்ம காத்தால ராத்திரி அந்த நமக்கு எப்படி ஆகுது அந்த மாதிரி. ராத்திரி ஆச்சுன்னா எல்லாம் நம்ம எல்லாம் ஒடுங்கி போயிடணும் இல்லையா, எல்லாம் அவ படுக்கையில போயிட்டு தாச்சி பண்ணிக்கலாம், எல்லாம் தூங்கிடும் நம்ம. சோ நமக்கு ஒண்ணும் தெரியாது. இட்ஸ் லைக் பிரளயம் மாதிரி தான் அவரோட இதுக்குள்ள. அப்புறம் எவ்வளவு 4 hours 5 hours 6 hours whatever how much ever நம்ம எவ்வளவு தூங்குறோமோ அது வரைக்கும் நமக்கு என்ன நடக்கிறதுன்னு தெரியாது. அப்புறம் அப்படி கண்ணு விழிச்சு பார்க்கும்போது எல்லாம் வியக்த நிலையில வந்துடும், எல்லாம் அப்படி உயிர் பெற்று அப்புறம் எல்லாம் கிட்டதுன்னு ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் தொடங்கும். நமக்கு ஒரு நாள்ல எப்படி நம்ம பாக்குறோமோ அதே போலதான் நம்ம வந்து பிரளயம் அந்த மாதிரிதான் வரும். இதுதான் வந்து காரணோதக சாய் விஷ்ணு. நடுநடுல இது இப்படி வந்துட்டே இருக்கும் ஃபார் அண்டர்ஸ்டாண்டிங். சத்வம் ரஜஸ்தம இதி குணாः பிரகிருதி சம்பவாः நிபத்னந்தி மகாபாஹோ தேகே தேகினம் அவ்யயம். பொருள் இயல்பு 3 முறைகளாக கொண்டுள்ள. பொருள் இயல்புன்னா நேச்சர்ல வந்து 3 முறைகள் இருக்கு. 3 இந்த குணங்கள் இருக்கு. என்னெல்லாம்? நன்மை, குட்னஸ், பேஷன், இக்னோரன்ஸ். நன்மை, ஆர்வம், அறியாமை. தமிழ்ல போட்டுட்டு இங்கிலீஷ்ல தான் சான்ஸ்கிரிட் சொல்லலாம். சத்வம், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். எனிதிங் யூ கேன் டேக், எது உங்களுக்கு ஈஸியா இருக்கும் அப்படி நம்ம வந்து புரிஞ்சு வச்சுக்கலாம். நித்திய ஜீவாஸ்தி, நம்ம தான் நித்தியா. ஏன் நம்ம நித்தியம்? ஆல்வேஸ் இட்டர்னல், நமக்கு தான் அழிவே கிடையாது. நம்ம என்னைக்குமே பிறந்ததும் இல்லை, வளர்ந்ததும் இல்லை, சாவும் கிடையாது நமக்கு. என்ன ஆஸ் அன் ஆத்மா நம்ம எல்லாம் ஆத்மான்னு தான் எண்ணிக்கணும். அப்ப நம்ம எல்லாம் நித்திய ஜீவானா ஜீவராசிகள். நித்திய ஜீவாஸ்தி இயற்கையுடன் தொடர்பு கொள்ளும் போது வலிமையான ஆயுதமுள்ள அர்ஜுனா அவர் இந்த முறைகளால் பந்தனைக்கு உட்படுகிறார். அப்ப எப்படி நம்ம ஜீவாஸ்தி கரெக்ட், ஆனா ஒரு உடலை எடுத்துன்னு வந்து இந்த இதுல பிறக்கும் போது இந்த 3 முறைகளை நம்மளை வந்து தாக்குறது. அப்போ ஒரு கண்டிஷன் சோல் ஆயிடும், நம்ம எல்லாம் கண்டிஷன் ஆயிடும். சத்துவகுணம் சொல்லும், காலையில் ஆயிடுச்சு ஏந்திரு, சத்தம், இந்த நல்ல குணங்கள்லாம், ஒரு பூஜை, ஒரு யஜ்ஞம் இதெல்லாம் பண்றதுக்கு தூண்டும் நம்மள. அப்புறம் கொஞ்சம் இந்த காலை பொழுதெல்லாம் ஆனப்புறம்னா ரொம்ப ஆக்டிவிட்டி எல்லாம் வர ஆரம்பிக்கும். அவங்க போன மார்க்கெட் போனா அதை முடிக்கணும், இது போன பேங்குக்கு போனா ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி இருந்துட்டே இருக்கும், வேலைக்கு போனா அது இதுன்னு. அப்புறம் ராத்திரி 7 மணி 8 மணி எல்லாம் ஆகும்போது ராத்திரி ஆச்சுன்னா எனக்கு நேச்சர்லயே இது பை டிஃபால்ட் நேச்சர்லயே இந்த சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இருக்கு. ஒரு இரவு ராத்திரி வர வர என்ன ஆகும், தமோகுணம் எல்லாம் போரும், டயர்ட் ஆயிடுச்சு படுத்துக்கலாம், இனஃப் நோ மோர் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லிட்டு தோணும். இப்ப இந்த தமோகுணம் வந்து ஓங்கி இருக்கா? சோ இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாஷ கமநாமயம் சுக சங்கேத பத்னாதி ஞான சங்கேன சானக. பாவம் இல்லாதவரே, நன்மையின் குணம், நன்மைனா சத்துவகுணம். சத்துவகுணத்துல எப்படி மற்றவர்களை விட தூய்மையாக இருப்பது, ஒளிரும் நல்ல ஒரு என்னது தேஜஸ் இருக்கும். அந்த சத்துவகுணத்துல இருக்கிறவங்களோட ஃபேஸ்ல அந்த பவுடரை போட்டு அந்த மாதிரி கிடையாது, ஏதோ ஒரு குணம் இருக்கும். பூஜை புனஸ்காரம் பண்ணும்போது ஏதோ ஒரு தேஜஸ் இதுல நடத்தையிலையும் இருக்கும், பேச்சுல. I'm not talking only the face, அந்த மாதிரி கிடையாது, எல்லாமே ஒரு பாசிட்டிவா இருக்கும், அவங்க பேசுறதும் நடக்கிறதும் எல்லாமே. சோ நன்மையின் குணம் எப்படி மற்றவர்களை விட தூய்மையாக இருப்பது, ஒளிரும், மேலும் ஒரு பாவ வினைவுகளிலிருந்து ஒருவரை விடுவிக்கிறது. அந்த சத்துவகுணத்தை இருக்கும்போது டெஃபினெட்லி அவங்க வந்து கொலையெல்லாம் பண்ண சத்துவகுணத்துல அது வரவே வராது. நம்மளுக்கு என்ன தோணும், பகவானுக்கு தியானம் பண்ணணும், ஜப்பா பண்ணணும், ஒரு பூஜை பண்ணணும், ஒரு ஸ்லோகம் பண்ணணும், ஒரு அர்ச்சனை பண்ணணும், இதுதான் அவன் பண்ணணும். ஆனா என்னன்னா கொஞ்சம் பல நோக்கோட பண்ணுவோம். சரி காத்தாலி வெள்ளிக்கிழமையா இருக்கு, ஆடி வெள்ளிக்கிழமை தான், நேற்றுக்கு என்ன புரட்டாசி சனிக்கிழமை, அதுக்கு ஏதோ பண்ணலாம், ஒரு பஜனை பண்ணலாம், சம்திங் ஏதோ ஒரு இது நல்லது, இது நம்ம வீட்டுக்கு நல்லது, ஏதோ ஒண்ணு இருக்கும். ஒரு டிஞ்ச் ஆஃப் ஒரு செல்ஃபிஷ்னு சொல்ல முடியாது, ஏதோ நல்லது வரும்னு எதிர்பார்த்துன்னு பண்றான். சோ அதெல்லாம் நல்ல செயல் தான் பண்றான். சோ ஒருவரை எதிர்வினைகளிலிருந்து ஒருவரை விடுவிக்கிறது. அந்த குணத்தில் அமைந்திருப்பவர்கள் அறிவை வளர்த்துக் கொள்கிறார்கள். ஆனால் அந்த அறிவின் செருக்கால் அதுதான் அவங்க வந்து கேட்ச் இருக்கு. எல்லாம் நல்லதுதான், ஆனா ரொம்ப சத்துவகுணத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து
இது இருக்கு, பிறவி இருக்கு. அவங்களும் வந்து மறுபிறவி அவங்களுக்கு இருக்கு. ஏன் இவ்வளவு நல்லதெல்லாம் பண்றானே, புண்ணியம் தானே கிடைக்கிறதுனா, நம்ம தான் முதல்லயே சொல்லிட்டோமே, புண்ணியம் நிறைய கிடைச்சாலும் அந்த புண்ணியத்தை வந்து மேல போயிட்டு எல்லாம் அங்க போயிட்டு என்னது ரம்பா உருவசி எல்லாம் ஆடுவா, அந்த மாதிரி பெரிய இந்திரலோகம் சந்திரலோகம் அங்கெல்லாம் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அந்த புண்ணியம் எல்லாம் கரைச்சப்பறம் திரும்பி நம்ம இங்கதான் வரும். அதே போல பாவமும் அப்படிதான். பாவமும் எவ்வளவு பாவம் பண்ணாலும் கீழே போயிட்டு அந்த பனிஷ்மெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி எல்லாம் பாவம் எல்லாம் தீர்ந்து விட்டது. எப்போ கோ பேக் டு ஆகும். நம்ம ஜெயில இருந்து வெளியில வராமதான். ஜெயிலுக்கு 10 வருஷம் இம்ப்ரிசன்மெண்ட்னா 10 வருஷம் எல்லாம் முடிச்சப்ப என்ன பண்ணுவோம், வீட்டுக்கு தான் வரும். அதே போலதான் புண்ணியமும் அது வந்து ஒரு பிக்னிக் போறது, அது ஒரு பணத்துக்கு ஒரு அமௌண்ட் ஆஃப் எடுத்துன்னு போறது, அந்த அமௌண்ட் முடியறது வரைக்கும் வேணா இருக்கலாம். அந்த 10 நாள் நினைச்சுட்டு போறோம். பட் 7 நாள்லயே முடிஞ்சுடுது. பணம் முடிஞ்சுடுது. ஏதோ அங்க அதை வாங்கினேன் இதை வாங்கினேன் முடிஞ்சுடுச்சுன்னா என்னது, திரும்பி வீட்டுக்கு தான் வரணும். திரும்பி வேற சம்பாதிச்சு பண்றது. இந்த காலத்துக்கு அதெல்லாம் நான் சொல்றேன். இந்த காலத்துல நான் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, ஸ்வைப்பு என்னெல்லாமோ வந்திருக்கு. அதனால அங்க என்ன இருக்கலாம். பட் ஒரு ஜெனரல் இருக்கு சொல்றேன். ஸோ how much ever you have gained ஒரு புண்ணியம், அது கரைக்கிறது வரைக்கும் மேல் உலகத்துல இருக்கலாம். ஆனா அது முடிஞ்ச அப்புறம் திரும்பி இந்த உலகத்துக்கு வரதான் வேணும். அப்போ பாவம் பண்ணாலும் சரி புண்ணியம் பண்ணாலும் நமக்கு மறுபிறவி இருக்கு. நமக்குதான் மறுபிறவி வேண்டாம், பகவான் இடத்துக்கு போனோம். அதுக்கு தானே நம்ம இவ்வளவு ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கோம். சோ என்ன பண்ணலாம் அதுக்கு? சோ அதுல இருக்கிறவா என்னது, அந்த குணத்தில் அமைந்திருப்பவர்கள் அறிவு வளர்த்துக் கொள்கிறார்கள். ஆனால் அந்த அறிவின் சர்க்கால் தானே எல்லோரை காட்டிலும் உயர்ந்தவன் இன்னும் நினைவு மேலோங்க மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்டு பிறவி எடுக்கிறார்கள். நல்லது பண்றான், எல்லாம் கரெக்ட் தான். நான் எப்படி பண்றேன் தெரியுமா, காத்தால வந்து நான் 5 மணிக்கு எழுந்துடுறேன், என் வைஃபும் உட்காந்துக்கா, குழந்தை இருக்கா, டெய்லி நாங்க பண்றோம். ஒரு பெருமைக்காக 4 பேர்ட்டு சொல்றான். அப்படியா அப்படின்னு சொல்லுவா, நமக்கு ஒரு செருக்கு. ஆஹா, அவள் நம்மளை அப்ரிஷியேட் பண்றான். இது வந்தா போதும். அப்ரிஷியேட் பண்றான்னு நினைச்சாலும் போறோம், ஏதோ ஒண்ணு வந்தா போறோம். திரும்பி நம்ம வந்து அந்த இதுல என்னது ஒரு பந்தத்துல உட்கொண்டு நம்ம திரும்பி மறுப்பிட. ஏன்னா புண்ணியம், அது வந்து புண்ணியம் கிடைச்சிடும். நமக்குதான் புண்ணியம் வேண்டாம் வேண்டாம்னு காத்துட்டு இருக்குமே. அதனாலதான் அகர்மா நிலையில பண்ணிட்டே இருக்கணும். எல்லாமே பகவானை சார்ந்தது. நான் சொல்லிக் கொடுக்கும்போது இவ்வளவு தொண்டை போய் எடுத்து, பகவான் நீதான் ஹெல்ப் பண்ணணும், கிளாஸ் முடியணும், இன்டர்நெட் சரியா இருக்கணும், கரண்ட் சரியா இருக்கணும், எல்லாம் அவரை வேண்டி எல்லாம் வணக்கணும். ஒரு கிளாஸ் முடிஞ்சப்ப ஒரு பெரிய பெருமூச்சு, அப்பா இன்னைக்கு கிளாஸ் ஒழுங்கா பண்ணி முடிச்சப்பா ரொம்ப தேங்க்ஸ். அவர் இல்லாம ஒண்ணுமே நடக்காது. நான் அப்புறம் கரண்ட் எல்லாம் போகும்போது நினைச்சுப்பேன், என்னப்பா ஏன்பா படுத்துற நீ, நான் என்னதான் தப்பு பண்ணேன் அப்படின்லாம் நினைச்சுப்பேன். சோ நம்ம வந்து நமக்குன்னு ஒண்ணுமே கிடையாது. நத்திங் இஸ் இன் அவர் ஹேண்ட். அப்போ அதனால நம்ம ஒரு நல்லது காரியம் பண்ணாலும் அவரோட தயவு இல்லாம நம்மளால பண்ண முடியாது. அப்ப நான் பண்றேன். நான் எப்பவுமே நான் என் வைஃப் கூட இப்ப இந்த ஒரு எக்ஸாம்பிள் இந்த போட்டோல இருக்கு. அந்த மாதிரி ரொம்ப அதெல்லாம் பெருமையா அடிச்சுக்கவே வேண்டாம். எல்லாம் பகவான் அந்த மாதிரி ஒரு அமைச்சு கொடுத்திருக்க, நீ நீ பண்ணி கொடுத்திருக்கப்பா, அதனால நான் பண்றேன். அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு பண்ணுமா, அதெல்லாம் வந்து அப்ப புண்ணியம் கிடைக்காது. என்ன கிடைக்கும்? அகர்மா செயல்னா என்னது? செயலின்மை. நம்ம செயலே பண்ணல, அந்த லெவல்ல போயிடும். செயலே பண்ணலைன்னா இதுவும் வராது, எதிர்ப்பும் வராது, நல்லதும் வராது, கெட்டதும் அதோட எஃபெக்ட் வராது. சோ இந்த மாதிரி நம் நிபந்தனைக்கு உட்படுகிறான். தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து செருக்கால், அறிவின் செருக்கால் தானே எல்லோரையும் காட்டிலும் உயர்ந்தவன் என்னும் நினைவு மேலோங்க மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்டு பிறவி எடுக்கிறார்கள். சோ அந்த சத்துவ குணத்தோட இதுதான் ப்ராப்ளம். அப்புறம் ஓகே, நன்மை முறையில என்ன பண்றாமோ, தூய்மையான உண்மையான மகிழ்ச்சியிலும் அறிவிலும் பாவ எதிர்வினைகளும் இல்லாமல், பாவம் தான் பண்ண மாட்டேன், நல்லதுதான் பண்ணும். அனைவருக்கும் சமமாகவும் இருக்கான். உயர் கிரகங்களுக்கு செல்கிறார்கள். அவெல்லாம் உயர் கிரகங்களுக்கு போவான். இதெல்லாம் முடிச்சப்பறம் இப்போ ஒரு பிள்ளை சின்ன குழந்தைய பார்க்கலாம், ஒரு காலு சரியில்லை, கை தாங்கள பிடிச்சுன்னு போறான். இதெல்லாம் நல்ல குணங்கள் தான். இதெல்லாம் பண்றது எல்லாமே புண்ணியம் கிடைக்கும். டெஃபினட்டா இந்த மாதிரி பூஜை புனஸ்காரம் பண்ணும்போது, இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணும்போது புண்ணியம். சோ இதுதான் நன்மையின் முறை அப்படின்னா சத்துவ குணத்தை இது மாதிரி பண்றாங்க. அப்புறம் அடுத்த ரஜோகுணம். ரஜோ ராகாத்மகம் வித்தி கிருஷ்ணா சங்க சமுத்பவம் தத் நிபத்னாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேகினம். என்ன பண்றான்? உணர்ச்சியின் குணம் தான் ரஜோகுணம். வரம்பற்ற ஆசைகள். அந்த மாதிரி இருக்கிற வாழ்க்கை எப்படின்னா, இன்னும் பண்ணணும், இன்னும் வேணும், அது கொஞ்சம் லிமிட்டே இல்லாம இவ்வளவு பொருள் வாங்கினா இன்னும் ஆகும், இன்னும் வாங்க, இல்ல ஏதோ ஒரு எனிதிங். இப்ப நம்ம பகவத்கீதா படிக்கிறோம், இன்னும் படிக்கணும், அது ஓகே, தட் டசன்ட் கம் அண்டர் சத்துவகுணம். அது ரஜோகுணத்துல எல்லாம் வராது. ஏன்னா அது ஆன்மீகமா பண்ணும்போது நோ ப்ராப்ளம். நிறைய பூஜை பண்ணணும், நிறைய பகவானுக்கு இது கத்துக்கணும். L1 ஆயிடுச்சு, இன்னும் L2 பண்ணணும். ஜஸ்ட் வெயிட்டிங் எப்போ L2 வருது. அடுத்த வாரம் இந்த வியாழக்கிழமை முடிஞ்சிருமா, அடுத்த வாரமே உங்களுக்கு L2ல வந்து டைம் கொடுத்துருவா. இந்த டேட் இந்த டைம் ஜாயின் அப்படின்னு கொடுத்துருவா. நேரமே இருக்காது நமக்கு, இம்மிடியட்டா அது ஜாயின் பண்ணிடலாம். வாரத்துக்கு 2 நாள் தான். சோ அந்த மாதிரி அந்த ஆர்வத்தை நம்ம இருப்போம். அந்த ஆர்வம் இஸ் ஓகே. பகவானை நினைத்து நம்ம வந்து அது படிக்கிறத ஒரு ஆர்வமோ, இல்ல கோயிலுக்கு போறதுக்கு ஒரு ஆர்வமோ, பகவானுக்கு தொண்டு புரியறது, அதெல்லாம் ஓகே. எனிதிங் அதர் தேன் தட் இஸ் மாயை. அந்த மாயையில சிக்கிறது எல்லாமே தான் இது பேஷன். சோ உணர்ச்சியின் குணம் எப்படி? வரம்பற்ற ஆசைகள். எல்லாம் நமக்கு வேணும், நானே தான் ஜெயிக்கணும், யாருக்கும் முந்தின்னு போக கூடாது, நான் இந்த ஐ ஃபேக்டர் நிறைய இருக்கும். மற்றும் ஏக்கங்கள். அப்புறம் என்ன ஆகும்? ஏக்கம் எதுக்கு வருது? முடியலையா,
ஏங்கி போயிடுறான். பத்தியா எனக்கு வரலையே, எனக்கு அந்த சான்ஸ் கிடைக்கலையே, எனக்கு என்ன ஜெயிக்கலையே, ஏதோ ஒண்ணு இருக்கும். அவன் எதிர்பார்த்த போகும், அது சரியாகாது. அண்ட் அவன் ஏங்க ஆரம்பிச்சிடுவான். சோ அந்த ஏக்கங்கள் பிறக்கிறது. குந்தியின் மகனை இதன் காரணமாக பலனை எதிர்பார்த்து செய்யும் பொருள் செயல்களுடன் பிணைக்கப்படுறது. என்னது? இதன் காரணமாக பலனை எதிர்பார்த்து செய்யும் பொருள் செயல்களுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. சோ அதனால என்ன ஆகுது, அவன் மெட்டீரியலிஸ்டிக் வே ஆஃப் திங்ஸ் பண்ணி அவன் எப்படியோ ஜெயிக்கணும். அப்ப அவன் அந்த மெட்டீரியல் லைஃப்ல தான் அவனுக்கு போகுமே தவிர, சரி இப்போ பகவான் விட்ட வழியில அந்த மாதிரி போகாது. அப்ப சத்துவ குணத்துக்கு போயிடுவது. ரஜோ குணத்துல கூட நான் ஃபேக்டர் தான் பெருசா இருக்கும். அப்ப பந்தப்படுறான். அந்த மாதிரி உள்ளவனும் பந்தப்படுறான். அப்ப பந்தப்படவேன்னா அவனுக்கும் திரும்பி இது கிடைக்கும். என்னது? ரீபர்த். He will also get rebirth. பேரார்வம் இருக்கிறவாள் என்ன பண்ணுவா, இந்த நேரமா ஆக்டிவா இருப்பா. ஆடுறேன், பாடுறேன், அங்க கோயில் போனேன், இங்க கோயில் சாரி இங்க போனேன், பார்க்குக்கு போனேன், அங்க போனேன், இங்க மாலுக்கு போனேன், அப்படி எல்லா காம்படிஷன் அட்டன் பண்ணுவேன், நான் தான் ஜெயிக்கணும், யாரையும் முந்துக்கு விட மாட்டேன், இப்படி எல்லாம் ரொம்ப ஆக்டிவா இருப்பா. வரம்பற்ற ஆசைகள் செயல்பாடுகளின் பலன்களுடன் இணைக்கப்பட்டுள்ளன. துன்பம் மற்றும் புலம்பல். ஏன் துன்பம் வரும்? ஏன்னா எப்பவுமே யூ கேனாட் வின், ரைட்? எவ்ரி டைம் யூ கேனாட் கெட் ஃபர்ஸ்ட் ரேங்க். ஏதோ குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்ற போது சிலப்போ உங்களுக்கு செகண்ட் தேர்ட் அப்போ யூ ஷுட் நாட் ஃபீல் லோ. ஏன்னா அந்த குழந்தை சொல்லணும், போனே மாத்தாச்சு, எனக்கு இது கிடைக்கல, எனக்கு பிரைஸே கொடுக்கல, அவங்க எனக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்கல, வேறொருத்தன் பண்ணினா அவ்வளவு நல்லா சொல்லலன்னு. இது யாரு சொல்லியிருப்பான்? அந்த குழந்தைக்கு அது வராது. நான் கூட இருக்கிற பேரண்ட்ஸ் தான் சொல்லுவான். ஏன் அவன் என்ன நன்னா ஒன்னும் சொல்லலையே, அவனுக்கு எப்படி ஃபர்ஸ்ட் டைம் வந்துன்னு சொல்ல அந்த குழந்தை அதே பிடிச்சிடணும். அவனுக்கு கொடுத்துட்டாங்க மாத்தாச்சி, எனக்கு கிடைக்கல, பரவாயில்லப்பா, அவனுக்கு சர்டிபிகேட் கிடைச்சது இல்லையா, பார்ட்டிசிபேட் இஸ் இம்பார்ட்டன்ட், நீ என்னால எவ்வளவு படிச்ச அப்படின்னு சொல்லிட்டா சமாதானப்படுத்த வேண்டியிருக்கு. குழந்தைகள் ரொம்ப ஏங்கி போயிடுறான். நாங்க பார்ட்டிசிபேட் பண்ணோம், எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு. அப்ப பேரண்ட்ஸ் என்ன அந்த மாதிரி சொல்லணும், நீ பார்ட்டிசிபேட் பண்ணதான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லாம, நம்ம ஏன் அந்த இன்னொருத்தனுக்கு என்ன கொடுத்தான், அவன் என்னத்தை பெருசா வச்சான்னா, ஃபர்ஸ்ட் டைம் அவனுக்கு போயிடுத்தே, ஃபர்ஸ்ட் வாட்டவர் ஃபர்ஸ்ட் எனது மெடலோ அப்படிலாம் சொல்லக்கூடாது. குழந்தைகளுக்கு எல்லாம் சொன்னா அது அப்படியே பச்சை, அப்படியே போகும், இது சாப்பா மாதிரி உள்ள போயிடும் அது. சோ அப்ப என்ன ஏமாற்றம் வரும். ஏமாற்றம் வரும்போது என்னது? துன்பம், புலம்பல், பேராசை, துன்பம், மீண்டும் பூமியில் பிறக்கிறார்கள். அப்ப அது ரஜோ குணத்துல இருக்கிறதும் அந்த இஃபெக்ட் இந்த மாதிரி இருக்கிறதுனால அவளும் பிறப்பார்கள். அப்புறம் இது நமக்கு தெரியுமே, தமோ குணத்துல இருக்கணும், அவனுடைய உலகத்துல இருப்பான், யாரு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டான். நான் நினைக்கிறது கரெக்ட்னு சொல்லிட்டு அவன் அப்படியே சோர்ந்து சோம்பேறியா டல் டம்ப் என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் சொன்னான். தமஸ் त्वज्ञानजं विद्धि मोहनं सर्वदेहिनां प्रमादालस्य निद्राविस् தன்னிபத்னாதி பாரத. பரதனின் வழி தோன்றலே அறியாமை, இக்னோரன்ஸ்ல இருக்கிறவங்க குணமானது அனைத்து உயிரினங்களிலும் மாயையையும் ஏற்படுத்துகிறது. இந்த குணத்தின் விளைவாக பிரமை, ஒரு மாதிரி அவனே ஒரு இல்யூஷன் இருக்கும். அவனே மாதாஜி, சாரி லலிதா மாதாஜி, தனஸ்ரீ மாதாஜி வந்திருக்கா, ஏதோ பேசணுமா கொஞ்சம், சாரிங்க. ஓகே ஓகே, ஹரே கிருஷ்ணா. நான் இது பாஸ் பண்ணட்டுமா மாதாஜி? தனஸ்ரீ பாஸ் பண்ணிடுங்க. தனஸ்ரீ மாதாஜிக்கு ஏதோ பேசணுமா? நல்லா பாஸ் பண்ணிடுறேன். அப்ப இது இப்ப என்ன நம்ம பார்க்க போறோம், தாமசிக் லோக் அப்படின்னா என்ன? தாமசிக் லோக்ங்கிறேன், ஹிந்தி நடுநடுல இது தமோ குணத்துல இருக்கிறவங்க. அப்ப அவங்க எப்படி இருப்பாங்க? பரதனின் வழித்தோன்றலே அறியாமையின் குணமானது அனைத்து உயிரினங்களின் மாயையும் ஏற்படுத்துகிறது. இப்ப எனக்கு திரும்பி அந்த கண்டினியூட்டி வரணும்னா கொஞ்சம் டைம் இருக்கும், ஏதோ ஃப்ளோல போயிட்டு இருந்தது இப்போ. ஓகே வரும். அப்ப இக்னோரன்ட்ல இருக்கிறவங்க அவங்க எல்லாம் எப்பவுமே ஒரு மாயை, அவங்களே ஒரு உலகத்துல இருப்பா, ஏதோ மனக்கற்பனை, அதுல ஒரு சோர்ந்து போவோம், ஒண்ணுமே நடந்திருக்காது, ஆனா அவ அந்த ஒரு தாட்ல இருப்பா, எப்பவுமே ஒரு டிஜெக்டட் அண்ட் டிப்ரெஸ்ட் அந்த மாதிரி இருப்பா. அனைத்து உயிரினங்களையும் மாயையில் ஏற்படுத்துகிறது. இந்த குணத்தின் விளைவாக பிரமை, அதுதான் இருந்தேன், ஒரு பிரமை அவளே ஒரு கிரியேட் பண்ணிப்பா. சோம்பல், அதனால என்னது ஒண்ணும் பண்ண வேண்டாங்கிற அந்த ஒரு சோம்பேறித்தனம் மற்றும் தூக்கம், ஒண்ணும் இல்லையே தூங்கின்றே இருப்பா ஆகியவைக்கு ஆட்பட்டு நேச்சுரலில ஒரு எனர்ஜியே இருக்காது. அவங்க எல்லாம் இப்படி சோர்ந்து இருக்கும்போது என்ன தோணும், வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம்னு சொல்லி சோர்ந்து நமக்கே சிலப்போ சம் டேஸ் வி ஃபீல் தட் வே. ஆனா இஸ்கான் வந்துட்டு ஆகலைன்னா, இஸ்கான் வந்த அப்புறம் டைம் போற மாட்டேங்கிறது, இன்னும் ஏதோ பண்ணும் இங்க இருந்தா எனர்ஜி வரதே தெரியாது, அந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கும். அப்ப இது தூக்கம் ஆகியவைக்கு ஆட்பட்டு மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்ட பிறவி எடுக்கிறார். இவாளும் என்னது, திரும்பி இவாளும் பிறவி எடுக்கிறார். அப்போ சத்துவ குணமும் சரி, ரஜோ குணமும் சரி, தமோ குணமும் சரி, 3 குணம் இருந்தாலும் திரும்பி பிறவித்தோ கண்டிப்பா எடுக்கதான் போறோம். அப்ப இதுல விடுபடணும்னா என்னது, இந்த 3 முறைகளையும் நம்ம தாண்டணும். அது எப்படின்ட்டு பகவான் சொல்றார். அது அந்த ஸ்லோகம் மருந்து பற்றி பார்க்கலாம். இந்த அறியாமை இருக்கிறாளா எப்படி, இந்த சோகால் நியூக்ளியர் ஃபேமிலி, இதுதான் அறியாமை. ஒண்ணுமே யாரு பரஸ்பரம் பேசிக்க மாட்டா. இவன் அவளோட வேர்ல்ட்ல இருக்க ஒரு ஆப்பிள் ஐபோன் இது என்ன ஐபேடா இல்ல என்னது
அந்த இதுல உட்காந்துட்டு கம்ப்யூட்டர் பண்ணியிருக்கா. இந்த போர்ட்போலியோ சொன்னாலே தெரியும். ஐ நோ பிசினஸ்ல இருக்கான் அவ ஹஸ்பண்ட். குழந்தைகளை எல்லாம் அங்க எங்க கவனமே போகுது. அவ டேப வச்சுட்டு என்ன இது ட்விட்டர்ல இது விளையாடுறது, அது என்ன அமேசான் கிண்டல், எல்லாம் டெக்னோ சாவி. அப்போ அவள்கிட்ட பேசுறது யாரும் பரஸ்பரம் இது இப்படிதான் ஒரு ஃபேமிலி இருக்குன்னா இதெல்லாம் பைத்தியக்காரத்தனமான ஃபேமிலி. திஸ் இஸ் நாட் கால்ட் ஃபேமிலி அட் ஆல். அப்போ இது மாதிரிலாம் இருட்டுல இருக்காங்கிற மாதிரி ஒரு இருள் அடைந்த இதுதான். ஒன்றும் புத்தி இல்லாம அந்த மாதிரி இருக்காங்க. பைத்தியக்காரத்தனத்தில், அதிக தூக்கத்தில், போதனைக்கு அடிமையாகி முட்டாளாக, ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் தான் காட்டிருக்கு, முட்டாளாக நரக கிரகங்களுக்கு செல்லுவார்கள். அதுக்குன்னு அப்போ இந்த மாதிரி கூட அந்த மாதிரி அர்த்தம் இல்ல. பாவ செயல்கள் பண்றவங்க நரக கிரகத்துக்கு போவாங்க. பட் இது ஒரு இட்ஸ் நாட் ப்ராப்பர் ஃபேமிலி செட்டப், ரைட்? ஃபேமிலின்னு பரஸ்பரம் பேசணும், ஒரு ஃபீலிங்ஸ் எல்லாம் இல்லாட்டி சொல்லணும், இதெல்லாம் நம்ம எல்லாரும் அதுதான் ஒரு ஃபேமிலி செட்டப். அதனால தானே இருக்கும். எல்லாரும் ஹாஸ்டல்லயே இருக்கலாமே. இந்த மாதிரி இருக்கிறாங்க. எல்லாரும் ஹாஸ்டல்ல இருந்தாலும் எப்படியோ பொழுது போகணும். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து இந்த முக்குணங்களை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா இந்த சாப்டர் இஸ் ஃபுல் ஆஃப் தட் ஒன்று. இப்ப நம்ம எதிர ஃபிட் ஆகும், ஓஹோ நம்ம இன்னும் தமோ குணத்தை இருக்குமா, ஓ நம்ம ரஜோ குணத்தை இருக்குமா, ஓ நம்ம அப்கிரேட் பண்ணணும்னு ஒரு அவேர்னஸ் வரும். இன்னொருத்தால சுட்டி காட்டி அதுக்கு இல்ல, நம்ம எந்த லெவல்ல இருக்கோம், நம்ம எப்படி அப்கிரேட் பண்ணணும், அதுக்குதான் இந்த லெசன். சத்வம் சுகே சம்ஜயதி ரஜகர்மணி பாரத ஞானம் ஆவృత్య து தமஹ பிரமாதே சம்ஜயத்யுத. சத்துவகுணம் சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கும், ரஜோகுணம் செயல்களின் பலன்களிற்கும், தமோகுணம் பைத்தியகார்த்தனத்திற்கும் கட்டுப்படுத்துகிறது. இதெல்லாம் தான் வந்து கட்டுப்படுத்த ஒரு இன்பம் பெறுறதும் ஒரு கட்டுப்பாடு தான். ஏன்னா அதுல ஒரு இதுல ஒரு பிரமையில இதுல வந்துருவான். என்னது, ஆஹா நான் தான் எல்லாரும் விட நான் தான் ஒரு இதுல இருக்கேன், அந்த இது வந்ததுனால அவன் வந்து திரும்பி இதுல என்னது பந்தப்பட்டுக்கிறான். ரஜோகுணத்துல என்னது என்னது எதிர்பார்க்கணும். அவங்க என்ன எல்லாத்தையும் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுவோம், எல்லாம் எனக்கு பண்ணும், நான் தான் ஜெயிக்கணும், நான் தான் எனக்கு தான் முதல்ல கிடைக்கணும், எல்லாம் நான் சொல்லி எதிர்பார்ப்பும் இருக்கும். அதனாலயும் அவன் வந்து பத்தப்படுகிறான். தமோ குணத்தை ஒரு பைத்தியக்காரத்தனமா ஒழுங்கா ஒண்ணும் பண்ணவே மாட்டான். இப்ப நம்மளுடைய நேற்றுக்கு இந்த L2 கிளாஸ்லயும் அந்த இதே தான் படிச்சிருந்தோம். இல்ல 18 சாப்டர் இஸ் ஜஸ்ட் ரீகேப் ஆஃப் ஆல் த சாப்டர்ஸோட ரிவிஷன். சோ நேற்றுக்கு அந்த ஜெயந்தி மாதாஜி வந்திருக்கா, இதே தான் நம்ம படிச்சிருந்தோம் நாங்க. சோ தமோகுணத்திலிருந்து பைத்தியக்காரத்திற்கும் கட்டுப்படுகிறான். ஏன்னா அவன் சோம்பேறியா இருக்கும், ஒண்ணும் பண்ண மாட்டான். சோ அதோட ரியாக்ஷன் கிடைக்கும். பாவ செயல ஈடுபடுவோம், ஒரு தம் அடிப்போம், இது தண்ணி அடிக்கிறது, ஏதோ ஒரு கேம்பிளிங், சம்திங் ஹி வில் பி இன்வால்வ். அப்போ அதோட எஃபெக்டும் அவன் கிடைக்கும். சோ இந்த 3 குணங்களும் கட்டுப்படுத்துறது நம்மள அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். ரஜஸ்தமச்சாபி பூய சத்வம் பவதி பாரத ரஜசத்வம் தமச்சைவ தமசத்வம் ரஜஸ்ததா. எல்லாம் சத்த தமஸ் ரஜஸ் எல்லாம் சொல்றான். என்ன சொல்றான்? வரதனின் மைந்தனை சத்துவகுணத்தை தோற்கடித்து கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகின்றது. இப்ப நம்ம காலையில எப்படி இருக்கு, தமோகுணம் தள்ளி இது ரஜோகுணத்தை தள்ளிந்து சத்துவகுணம் ஓங்கி இருக்கு. அதனால எல்லாரும் அதெல்லாம் விட்டுட்டு வந்து கேட்கறது, பகவானை பத்தி என்ன கேட்கணும், பகவானை பத்தி பகவத்கீதால என்ன கேட்கணும்னு சொல்லிட்டு நம்ம வரோம். இப்ப என்னது எது தோற்கடிக்கப்படுகிறது? ரஜோகுணம் தமோகுணம். கொஞ்ச நேரம் ஆக இதெல்லாம் முடிஞ்சாச்சுன்னா சத்துவகுணம் போயிடும். ஆமா எந்த நேரமும் என்ன பஜனையும் கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கிறது, அங்க போக வேண்டாமா, மார்க்கெட் போக வேண்டாமா, அதை வாங்க வேண்டாமா, இதை செய்ய வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டிவிட்டியில இறங்கிடுவோம். அப்ப எது ஓங்கி இருக்கும்? ரஜோகுணம் ஓங்கி இருக்கும். அப்புறம் டே எண்ட் என்ன ஆகும்? போரும் டயர்ட் ஆயிடுச்சு. இப்ப என்னது? அப்போ தமோகுணம் ஓங்கி இருக்கும். எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி சோர்ந்து போயிடும். சோ இந்த மாதிரி நம்ம ஹோல் லைஃப்லயே வந்துன்னா எவ்ரிடே இந்த மாதிரி ஒரு குணம் நம்ம ஓங்கி இருக்கும். வரதனின் மைந்தனை சத்துவகுணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்ததாகி விடுகின்றது. மேலும் சில சமயங்களில் சத்துவகுணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கவும், வேறு சில சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றன. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி இருக்கின்றது. இதான் அந்த ஸ்லோகம் சொல்றது. சோ பகவான் இதெல்லாம் எனக்கு டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தோணும் நமக்கு. பட் அவர் இதுதான் லைஃப் மேனுவல், அதனால தான் இதுக்கு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் பகவான் ராஜா வந்தார், ராமர் வந்தார், சீதா வந்தார், இந்த மாதிரி கதை கிடையாது. இட் இஸ் அ லைஃப் மேனுவல். நம்ம எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, எதை பின்பற்றணும், எது பின்பற்றக்கூடாது, இதெல்லாம் தான் நமக்கு இங்க கொடுத்துருக்கு. அண்ட் தட்ஸ் வை இட் இஸ் ரெக்கமெண்டட். அதனாலதான் பகவத்கீதா வந்து நாட் ஓன்லி ஃபார் ஹிந்துஸ்னு கொடுக்கவே இல்லை, நாட் ஓன்லி ஃபார் இந்தியன்ஸ்னு கொடுக்கல. இல்ல ஃபாரின்ல எல்லாம் அதான் சொன்னேன், நெதர்லாண்ட்ஸ்ல எல்லாம் இட் இஸ் கம்பல்சரி. ஸ்கூல்ல எல்லாம் கம்பல்சரி ஒரு சப்ஜெக்டா வச்சிருக்கான். சோ நம்ம இதுல எல்லாம் வர்றது ரொம்ப கஷ்டம். டெமோக்ரஸி சொல்லிட்டு கஷ்டப்பட்டு இருக்கோம் நம்ம ஆக்சுவலி. ஓகே, இப்ப உடலை கொண்ட ஆத்மா என்ன பண்றது? உடலை கொண்ட ஆத்மாவை என்ன பண்றது? தமோ குணம் ஒரு இழுக்கிறது, ரஜோகுணம் அங்க இழுக்கிறது, சத்துவகுணம் இழுக்கிறது, நம்ம தான் மாட்டின்னு இப்படியே இது பண்ணிட்டே இருக்கும். ஃப்ரீடமே கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இருக்கும் நம்ம.
Yes. सर्वद्वारेषु देहे अस्मिन् प्रकाश उपजायते ஞானம் யதா ததா வித்யாத் விவருத்தம் சத்வம் இத்யுத. உடலின் இரு கண்கள், இரு காதுகள், இரு நாசித்வாரங்கள், வாய், பிறப்பு உறுப்புகள், உத்தம் ஆகிய 9 கதவுகளும் 9 gates of the body வரும். வேறொரு இதுலயும் வருது, திஸ் இஸ் a city of 9 gates அப்படின்னு வரும். 9 கதவுகள் கொண்ட ஒரு நகரம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் வருது. ஓகே, ஆகிய 9 கதவுகளும் சத்துவகுணத்தின் அறிகுறியால் பிரகாசப்பட்டு இருக்கும் போது, இந்த 9ம் எப்படி நம்ம யூஸ் பண்ணோம்? கண்ணு 2 துவாரம், 2 கண்ணு நல்ல விதத்தை பார்த்து, அப்புறம் என்னது நாசி துவாரம் 2 நல்ல முகர்றது என்னது கஞ்சா இதெல்லாம் நுகர்ந்து பார்ப்பா. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம நல்ல பூக்கள், பகவானுக்கு அர்ப்பணித்த பூக்கள் அவ வந்து பிரசாதமா கொடுக்கும்போது அதை மோந்து பார்க்கறது, வாய் பிரசாதம் சாப்பிடறதுக்கு அண்ட் பஜனை பாடுறதுக்கு, அந்த மாதிரி எல்லாமே பகவானுக்கு வேண்டி பிறப்பு உறுப்புகளும் நல்ல காட் கான்சியஸ், பகவான் கிருஷ்ணா கான்சியஸோட சில்ட்ரன் பிறக்கிறதுக்கு வேண்டிதான் அதை யூஸ் பண்றோமே தவிர நாட் ஃபார் செக்ஷுவல் பிளஷர். அந்த மாதிரி குத்தம் எல்லாமே எல்லாம் 9 துவாரங்களை எப்படி எல்லாம் பகவானை நினைத்து அதுக்கு வேண்டி நம்ம பண்ணும்போது என்னது சத்துவகுணத்தில் பிரகாசப்படுகிறது. பிரகாசப்பட்டு இருக்கும்போது ஒருவன் சத்துவகுணத்தை விருத்தி செய்து கொண்டு இருக்கிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும் கேட்கவும் சுவைக்கவும் முடியும். மேலும் தூய்மையுற்றவன் ஆகிறான். தூய்மை அற்றவன் இல்லையோ, ரொம்ப டிஃபரன்ஸ் இல்லையா? யூக்கும் அதை யா போட்டோம்னா ரொம்ப ஆப்போசிட் மீனிங் ஆயிடும். மேலும் தூய்மையுற்றவன் ஆகிறான். மகிழ்ச்சியின் அறிகுறிகளுடைய அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும். இதுவே சத்துவகுணத்தின் நிலை. எல்லாமே சத்துவகுணத்தை எல்லாம் நல்ல காரியம் பண்ணும்போது எல்லா 9 துவாரத்திலையும் நல்ல சத்துவகுணம் ஓங்கி இருக்கும். எஸ். ரஜோகுணம் லோப பிரவருத்திராரம்ப கர்மணாமச ஸ்பிருஹா ரஜஸ் ஏதானி ஜாயந்தே விவருத்தே பரத குல தலைவனே. ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும் போதே, எப்ப ரஜோகுணம் ஓங்கி இருக்குமோ அந்த மாதிரி பணம் பணம் பணம், நான் ஜெயிக்கணும், பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசை எல்லாம் அந்த மாதிரி ஆசை இருக்குமே, அந்த மாதிரி ரஜோகுணத்துல இருக்கும்போது அது ஏற்றம் இருக்கும்போது பெரும் பற்று, ஒவ்வொரு இன்டெலிஜென்ட், ஒவ்வொரு ரொம்ப பற்று, இதுல எல்லாம் ரொம்ப பற்று. கொஞ்சம் பணம் கிடைச்சது, ஒரு கேம்பிளிங் பண்றான், 1000 ரூபாய் கிடைச்சா இது நல்ல கேமா இருக்கு, இன்னொன்னு ஒரு 1000 ரூபாய் போடலாம், 10,000 கிடைக்கும், சோ நைஸ். அப்போ அது இன்வால்வ் ஆயிடும். அப்புறம் பெரிய போடு எல்லாமே லாஸ் ஆகும். சோ அந்த மாதிரி ரொம்ப அதுல இன்வால்வ் பண்ணிடணும். அது பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசைன்னு நமக்கு தெரிஞ்சுக்கும். எல்லாத்தையும் அந்த மாதிரி பற்று இருக்கும்போது என்ன ஆகும்? பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை. அப்ப அதனால என்ன ஆயிடுறது? இங்க கொஞ்சம் ஒரு இது, அந்த ஸ்லோகா நம்ம பார்த்தோம் இதுக்கு முன்னாடி, கொஞ்சம் அது நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ல கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சுன்னா கோவம் வந்துடும். ஏன்னா ஏமாற்றம், அப்ப ஏக்கம், அது பத்தியா நம்ம கிடைக்கலையே ஒரு ஏக்கம், அப்புறம் கடின உழைப்பு. அப்ப என்னது, அது அடையணும்னு சொல்லிட்டு இன்னும் நல்லா கடினமா உழைப்போம். திரும்பி எங்க இருந்தாலும் பணம் ஒரு லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சுக்கிறோம். அதோட பக்கத்துல இன்னும் பெரிய லேண்ட், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்தா போதும், இன்னும் பெரிய ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர் சிச்சுவேட்டட் இன் தட் கார்னர், அங்கேயும் ஓபன் பண்ணலாம், இங்கேயும் ஏதோ சம்திங் ஒரு கடை ஓபன் பண்ணி என்னவோ இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு நம்ம திங்க் பண்ணலாமே. சோ அப்ப ஆனா அத்தனை பைசா இல்லை, என்ன பண்ணுவோம்? பட் ஐ வாண்டட் தட் பிளேஸ் இஸ் சூப்பர். இங்க அவ்வளவு பேர் வரமாட்டா, இங்க கடையை வச்சா கூட அங்கேயிருந்து வாங்கிட்டு போயிட்டே இருப்பா, இங்க இது வரைக்கும் வரமாட்டா. அப்ப நம்ம அந்த கார்னர் இஸ் பெட்டர். இங்கேருந்து வரவனுக்கு தெரியும், அங்கேருந்து வர கார்னர் தான் எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? அந்த மாதிரி. அப்ப என்ன பண்ணுவோம்? பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு எப்படியாவது பணத்தை சம்பாதிச்சு அந்த லேண்டை வாங்கிடணும் இல்ல, அந்த கடையை வாங்கணும்னு சொல்லிட்டு இப்படி பண்ணுவோம். சோ அது பற்று, அந்த இதுல பற்று ஏற்பட்டு கட்டுப்படுத்த இயலாத ஆசை, வேணும் அப்படின்னு. அப்புறம் ஏக்கம், கிடைக்கலன்னு என்னாகும், வேற யாரோ வாங்கிட்டு போச்சுன்னா எப்படி இருக்கும், நான் இப்படியாவது அதை கேப்சர் பண்ணிடணும் அப்படின்னு. கடின உழைப்பு, இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. அப்ப இப்படியும் அந்த தீவிர ஆசையை சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் ரஜோகுணத்துல உள்ளவனுக்கு இருக்கும். அப்புறம் திரும்பி சோம்பேறிக்காரன் அப்பிரகாஷோ. நேற்றுக்கு ஒரு மாதாஜி எலக்ட்ரோல சொன்னாங்க, இதுல சிரிச்சாங்க, இது இல்ல 18 சாப்டர் படிக்கணும். என்ன மாதாஜி சிரிச்சிங்க படிச்சாலே அப்படின்னு. நான் என்னதான் நினைச்சுக்கிறேன், ஏன்னா ப்ரோகாஸ்டினேஷன், இன்னைக்கு பண்றது நாளைக்கு அப்படி இப்படின்னு பண்றது நான் அப்படிதான் மாதாஜி அப்படின்னா. நீங்க மாத்திரம் எல்லாரோட வீட்லயும் அதான், நீங்க ஓப்பனா அக்செப்ட் பண்ணீங்க, நாங்க சொல்ல மாட்டேங்கிறோம், அதுதான் நீங்க இன்னசென்டா சொல்லிட்டீங்க அப்படின்னு. நம்மளே எல்லாம் சோம்பேறிகாரதான். இப்ப இத கிளாஸ் முடியட்டும், அப்பா காத்தால டயர்டு, என்ன ஜப்பா பண்ணி அது பண்ணி இது பண்ணி ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மாதிரி ஓடி இந்த கிளாஸ் முடிஞ்சப்பறம் அப்புறம் 9 மணி தானே கிளாஸ், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு மொபைல் பார்த்துட்டு சோம்பேறித்தனம் வந்துடும். அப்போ ஒரு தூக்கம் ஒரு மாதிரி, ஏன்னா காதல் இன்னைக்கு 2:30 மணிக்கு எழுந்தாச்சு. அப்ப அந்த உடம்பு சொல்லும், அப்பா கண்ணு மூடுறது அப்படின்னு, கொஞ்சம் தூங்கலாமா அப்படின்னு. காத்தால யாராவது தூங்குவாளா? நான் தூங்குவேன். அந்த ஒரு குட்டி தூக்கம் எல்லாம் தூங்கி ஏதாவது ஆகும். அந்த டைம்ல தூங்கலே, வேற ஏதாவது வேலை வந்துருக்குன்னா முழிப்பு வந்துடும். சொல்றேன்,
சோ அந்த மாதிரி எல்லாருமே ப்ரோகாஸ்டினேட் பண்றதுக்கு மன்னர்கள் தான் நம்ம எல்லாருமே. சோ இதெல்லாம் தான் கொடுத்துருக்கு. நம்ம இதுல நம்ம வந்து இதுல குணங்கள்லாம் தெரிஞ்சு நம்ம எங்க தப்பு பண்றோம், எங்க நம்ம வேர் ஆர் வி லேக்கிங், அதுல இருந்து எப்படி நம்ம வந்து திருந்தி கொண்டு போறது, அதுதான் பார்க்கணும். சோ குருவின் மைந்தனை தமோ குணத்தில் உயர்ச்சி, அது வந்து தமோ குணம் உயர்ச்சி இருக்கும்போது பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகிறது. இட் இஸ் நாட் நம்ம வந்து தமோ குணத்தை இருக்கவே இல்லைன்னு சொல்லவே இல்லை. தமோ குணமும் இருக்கு. தமோ குணத்திலயும் நம்ம இருக்கோம் சில நாளைக்கு நம்ம அப்கோர்ஸ் ரஜோ குணத்திலயும் இருக்கோம், சத்துவ குணத்திலயும் இருக்கும். ஆனா இப்ப நம்ம என்ன பண்ணிக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு சத்துவ குணத்தை மாத்திரம் வளர்த்துட்டு அப்புறம் என்னது சத்துவ குணத்துல இருந்து இன்னமும் முன்னாடி போகணும்னு சொல்லிட்டு சுத்த சத்துவ நிலைக்கு நம்ம போயிடணும். அங்கேருந்து சுத்த சத்துவ இஸ் ஜஸ்ட் நெக்ஸ்ட் டோர் நெய்பர் தான், சீக்கிரமா போயிடணும். இதெல்லாம் இந்த கிராஸ் பண்ணிட்டு போறதுதான் கஷ்டம். சோ இந்த ரெண்டுத்தையும் கிராஸ் பண்ணி சத்துவ நிலைக்கு போயிட்டு அங்கிருந்து சுத்த சத்துவ நிலைக்கு போயிடலாம். இப்ப எழுந்திருக்க நேரம் அதுல இருந்து ஆரம்பிக்கலாம். சத்துவகுணக்காரங்க சீக்கிரம் எழுந்திருப்பாங்க. இது குழந்தைகளுக்கு போட்டிருக்குன்னா ஆக்சுவலி திஸ் இஸ் நாட் ஃபார் அஸ். 5 மணிக்கு எல்லாம் பெரியவா மோஸ்ட்லி எழுந்துக்க தான் செய்யறேன். நம்ம ஏந்துக்கிறோமோ இல்லையோ ஒரு மாதிரி ஒரு 40-50 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா முழிப்பு வரதான் செய்யும். ஏன்னா பாடியில we are not so active. குழந்தைகள் விளையாடுற போல நம்ம விளையாட மாட்டோம், அவ்வளவு தூக்கம் வராது. சோ வயசு ஆக ஆக இன்னும் ஏந்துக்கிற டைம் வந்து இப்படி பின்னாடி போகும். 6 மணிக்கு எழுந்திருந்தோம், இன்னொரு 5-6 வருஷம் கழிச்சு பார்த்தா 5 மணிக்கு எழுந்திருக்க ஆரம்பிப்போம். அப்புறம் 4 மணி ஈஸியாவே எழுந்திருக்க ஆரம்பிப்போம். 3 மணி 2 மணி. பிரபுபாதாலும் 70 வயசுல 2 மணிக்குன்னா அவருக்கு போறோம், அவ்வளவுதான். அவரு ஒரு 10 மணிக்கு படுத்துனா 2 மணிக்கு எழுந்திருக்கிறது ஓகே, அந்த ஏஜுக்கு அதுக்கு போறோம் அவருக்கு. அதே குழந்தைகள்லாம் நல்லா அடிச்சு போட்டாப்புல 10 ஹவர்ஸ் தூங்குவா, 9 ஹவர்ஸ் 10 ஹவர்ஸ் தூங்குவா. சின்ன குழந்தை, பிறந்த குழந்தை எப்பவுமே தூங்கிட்டு இருக்கும். கொஞ்ச நேரம் முழிச்சுக்கணும், சாப்பிட்டு தூங்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. இப்போ வயசு ஆக ஆக என்னது தூக்கம் குறைஞ்சுட்டே இருக்கும். ஏன்னா பாடியில வி டோன்ட் பிகம் டயர்ட். சோ ஆனா என்னது இதுல கொடுத்துருக்கு, சத்துவ குணத்துக்காரங்க சீக்கிரம் எழுந்திருப்பாங்க. இது மாத்திரம் புரிஞ்சுக்கலாம். டைம் எல்லாம் வில் நாட் பாதர். ஏன்னா 5 மணி இஸ் நாட் அ ப்ராப்பர் டைம் அகெயின். ஏன்னா அது இதான் ஆயிடுறது, பிரம்ம முகூர்த்தம் முடிஞ்சு வரும். அதெல்லாம் நம்ம அதுக்கு முன்னாடி எழுந்துக்கணும். அப்புறம் ரஜோ குணத்துக்காரங்க 8 மணிக்கு எழுந்திருப்பா. ஆஸ் அ ஃபேமிலி லேடி நம்மளாம் 8 மணிக்கெல்லாம் இருக்க முடியாது. 6 மணிக்கு எழுந்தினாலே அது ரஜோ குணம்னு நினைச்சுக்கலாம். வெளிச்சம் வந்து சூரியன் கண்ணுல வந்து விழுந்தப்புறம் எழுந்துக்கிறோம்னா அதெல்லாம் ரஜோ குணம். இன்னும் கொஞ்சம் படுத்துக்கலாமே, சும்மே ஒரு மாதிரி ஒரு கோசியா இருந்ததுனாக்கா படுத்துக்கலாம். அந்த மாதிரி இல்ல ரஜோகுணம். தமோ குணத்துல இருக்கிறவன் படுத்து, ஏன்னா முழிப்பு வந்தாலும் படுக்கையிலேயே இருக்கும். இதெல்லாம் குழந்தைகளுக்கு வந்து இது ஸ்லைடு வந்து நான் போட்டிருக்கேன். பட் இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம லேட்டா எழுந்துக்கிறோம் அப்படின்னாக்கா வேறையும் தமோ குணம். ரஜோ குணத்துனாக்கா கொஞ்சம் ஒரு பெட்ல இருந்து இன்னும் கொஞ்சம் அனுபவிச்சுட்டு எதுக்கலாம் அப்படின்னா அது ரஜோகுணம். காலையில் சீக்கிரம் இருக்கணும், ஜப்பம் பண்ணணும், பகவான் மங்களார்த்தி பார்க்கணும், இந்த மாதிரி எல்லாம் பகவானை நினைத்து நம்ம என்ன பண்றதெல்லாம் சத்துவம். அப்ப இது எழுந்திருக்கும் நேரம். அதே போல எழுந்த பிறகு என்ன செயல்பாடுகள், சத்துவகுணத்துக்காரங்க பஜனை பூஜை இதெல்லாம் பண்ணுவாங்க. ரஜோகுணத்துக்காரங்க ஜாகிங் போறேன், உடலை பார்த்துக்கணும், இஸ் மோர் கன்சர்ன் அபவுட் த பாடி. நம்ம எல்லாம் அந்த மாதிரி பாடி எல்லாம் பார்க்கணும். யாரு ஆன்மீகத்துல இருக்கிறவா. பட் திஸ் ரஜோகுணத்துல இருக்கணும், ஐ ஷுட் பில்ட் மை மசில்ஸ், டோனிங் ஆஃப் மசில்ஸ், இந்த மாதிரி நினைச்சுன்னா அவன் அதெல்லாம் பண்ணணும். தமோ குணத்துக்காரங்க வந்து படிக்கிறதான். இந்த குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்றாங்க, என்ன படிக்கலையே படுத்துட்டா எழுந்திருக்கவே மாட்டான். ஏந்திரி பல் தேய்ச்சிருவா எல்லாம் சொல்லிட்டே இருக்கணும். ஏதாவது சின்ன குழந்தைகள் யார் இருக்காங்களோ, அனுஷா மாதாஜிக்கு she can experience maybe. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஓகே. அப்புறம் விருப்பமான புத்தகங்கள், சத்துவ குணத்துக்காரங்க என்னெல்லாம் விரும்பி படிப்பா, ஆன்மீகத்துல கொஞ்சம் நாட்டம் இருக்கிறதுனால சரி அந்த புக்கு படிச்சா என்ன, அதுல இன்னும் என்ன இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு கிருஷ்ணா புக், இதெல்லாம் பிரபுபாத எழுதின புக்ஸ் தான். பகவத்கீதா as it is, பாகவதம், இதெல்லாம் பாகவதம். அப்புறம் நிறைய இருக்கு, சைத்தன்ய சரிதாமிருதா, அது இது நெக்டர் இப்ப நான் சொன்னேன், அது எல்லாமே இருக்கு. அவங்க நிறைய புக்ஸ். ரஜோகுணத்துக்காரங்க என்னது, ஹவு டு பிகம் ரிச், பணம் எப்படி பணத்தை உண்டாக்குறது, அதுக்கு ஏதாவது புக் இருக்கா, அதுக்கு ஒரு வழி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். தமோ குணத்துக்காரங்க வந்து எல்லாம் கற்பனை உலகத்துல இருப்பான். ஒரு ஃபேண்டம், ஒரு என்னது, ஒரு ஈமேன், ஷீமேன், சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன் அப்படி இருப்பான். அந்த குழந்தைகளோட இது சொன்னேன் இல்லையா, இந்த ஸ்லைட் அவாட்டையும் போட்டேன். இது ஒன்லி நமக்கு அவேர்னஸ் பண்ணி நான் கொடுத்துருக்கேன். சத்துவகுணக்காரங்க என்னெல்லாம் படிப்பா, ரஜோகுணக்காரங்க என்ன படிப்பாங்க, தமோ குணத்துக்காரங்க. தூங்கும் நேரமும் அப்படிதான். சத்துவகுணத்துக்காரங்க சீக்கிரம் தூங்கிடுவான், அப்ப சீக்கிரம் முழிப்பும் வரும். ரஜோகுணத்துக்காரங்க படுத்துக்கிறதே அர்த்தராத்திரி, அப்ப எழுந்துக்கிறது லேட் ஆகும். தமோ குணத்துக்காரங்க சத்துவகுணத்துக்காரங்க எப்போ எழுந்துக்கிறாங்களோ அப்பதான் தூங்க போவாங்க. சோ இதெல்லாம் வந்து குணம், அந்த குணம் இருக்கிறவா எப்படி பிஹேவ் பண்றா அப்படி தூங்கும் நேரம் அது டிசைட். ஓகே. புத்தகங்கள் என்னெல்லாம் படிப்பா சத்துவகுணத்துக்காரங்க, உற்சாகம் மற்றும் சுயசரிதை, யாராவது ஆட்டோபயோகிராஃபி. இப்போ அப்துல் கலாம் ரொம்ப ஏழையா இருந்து பேப்பர் எல்லாம் விநியோகம் பண்ணி அதுல காசு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சாரு. ஆனா அவரோட எங்க அவரோட கிரேட் சயின்டிஸ்ட் அண்ட் பிரசிடென்ட் அந்த லெவலுக்கு போயிட்டார். அப்ப நாட் தட் எல்லாரும் இப்போ நான் இனிமேல இருந்து முனிசிபல் ஸ்கூல்ல தான் என் குழந்தை அனுப்புறேன் அப்படி இல்லை. எல்லா முனிசிபல் ஸ்கூல் படிக்கிறவா எல்லாரும் அந்த மாதிரி போவாங்க, அந்த மாதிரி இல்லை. அது இல்லை அர்த்தம். இட் இஸ் லைக்
குணம் எப்படி குணத்தை வளர்த்துக்கணும் அப்படின்னு. சோ அவளோட சுயசரிதையெல்லாம் படிச்சோம்னாக்கா நமக்கு ஒரு மோட்டிவேஷன். சோ சுயசரிதையெல்லாம் படிக்கணும். அதெல்லாம் சத்துவகுணத்துக்காரங்க படிப்பா. ரஜோகுணத்துக்காரங்க என்ன படிப்பா? திகில் நாவல், அறிவியல், கற்பனை கதை இதெல்லாம் படிப்பா. அது ரொம்ப அவள் த்ரில்லிங்கா இருக்கும். தமோ குணத்துக்காரங்க ஆட்சேபிக்கத்தக்க வலைத்தளங்களை எல்லாம் பார்ப்பா. அப்புறம் வேலை என்ன வேலை பண்ணுவா? சத்துவகுணத்துக்காரங்க ஆசிரியர் வேலை. நான் ஐ வில் ஆட் நர்சிங். நர்சிங் இஸ் வெரி ரொம்ப அதுக்கெல்லாம் பொறுமை வேணும். என்னெல்லாம் அவ தொடுவா இல்லையா, என்னெல்லாம் அவ வந்து பாக்குறாங்க பேஷண்ட் எடுத்து அன்பா பேசணும். எப்பவும் கடவுளான்லாம் பேச முடியாது. ரொம்ப அன்பா பேசி அந்த பேஷண்ட் வந்து அவ பேசுறதுலயே அவ்வளவு ஒரு இது அந்த இது அந்த அவள் பேச்சிலே பாதி உயிர் வந்தா போல. they feel they becoming better. So நர்சிங்லாம் ரொம்ப நர்சிங் டாக்டர்ஸ் இவ எல்லாருமே அதுதான் சத்துவ குணத்துக்காரர் அதுல வரும். அப்புறம் ரஜோகுணம் வந்து பணம் தேன் போன்றது. இதுல ஒண்ணு எனக்கு போட முடியாது, இது போட்டோ காப்பியா இருக்கிறதுனால இது ரஜோகுணத்துக்காரங்க பணம் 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 தேன் போன்றது. இப்படி எல்லாம் பணத்தை இது பண்ணலாம், கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு. பணம் பத்தும் செய்யும் அந்த மாதிரி. தமோ குணத்துக்கான மது போதை பொருள் அதுல வந்து டைம் பாஸ் பண்ணுவா. அப்புறம் இது நேச்சர்லயே வேலை இந்த மாதிரி. சத்துவகுணம் வந்து காலையில 4 மணில இருந்து மதியம் வரை. ரஜோகுணம் வந்து நேச்சர்ல எப்போ இருக்கு? மதியத்திலிருந்து ராத்திரி இரவு வரை 8 மணி வரை. அப்புறம் தமோகுணம் ராத்திரி 8 மணில இருந்து காலை 4 மணி வரை. நேச்சர்லயே அந்த சத்துவகுணம் ரஜோகுணம் இருக்கு. சோ அக்கார்டிங்லி நம்ம வந்து அது கூட நம்ம பண்ணணும். இசை என்னெல்லாம் கேட்பா? சத்துவகுணத்துக்காரங்க கர்நாடக இசை, மென்மையான இசை, லைட் நல்ல ப்ளீசிங் ஒரு ஃப்ளூட் அந்த மாதிரி எல்லாம் கேட்பா. வயலின் எல்லாம் கேட்டா நல்லா இருக்கும். ரஜோகுணத்துக்காரங்க ஜாஸ், ராக், பாப் அந்த மாதிரி எல்லாம். தமோகுணத்துக்காரங்க கத்துதல், கதறுதல். என்னதான் பாடுறான்னு தெரியாது, கத்துறா போலதான் இருக்கும் நமக்கு, நாராசமா இருக்கும். ஆனா அதெல்லாம் என்ஜாய் பண்றவங்க இருக்காங்க. அதெல்லாம் தமோகுணத்துக்காரங்க அதெல்லாம் என்ஜாய் லாட். அப்புறம் எங்க இடத்துக்கு எல்லாம் போவாங்க? சத்துவகுணத்துக்காரங்க ஒரு பூங்காவனம், ஒரு நேச்சர் லவிங்கா இருப்பா. ஒரு ட்ரெக்கிங் போறது என்ன அந்த மாதிரிலாம் they would like to. ரஜோகுணத்துக்காரங்க வெறித்தனமான நகர வாழ்க்கை, மாலுக்கு போலாம். எப்ப பார்த்தா என்ன ஒரு நெரிசலா இருக்கிற இடத்துக்கு போறதுக்கு ரொம்ப பிடிக்கும். மார்க்கெட் போகலாம், கரெக்டா அந்த 6 மணி சாயந்தரம் நேரம் அந்த நேரத்துக்கு எல்லாம் போக ரொம்ப பிடிக்கும். நெருக்கடிச்சுட்டு அந்த மாதிரி போறது. வெறித்தனமான நகர வாழ்க்கை தான் அவளுக்கு பிடிக்கும். தமோ குணத்துக்காரங்க பப்பு, இரவு விடுதி, அந்த மாதிரி நைட் கிளப், பப்பு இதெல்லாம் தான் போவா. உணவு சத்துவ குணத்துக்காரங்க எது சாப்பிடுவான்? நிறைவானது, சாறு உள்ளது, சைவம் உள்ளது சாப்பாடு சாப்பிடுவான். ரஜோகுணத்துக்காரங்க கார சாரமானது, சூடானது, உரப்பானது. ஒரு மிளகா என்ன நான் 10 மிளகா போட்டேன், எங்க காரமே இல்ல, போடு இன்னும் ஏதாவது அந்த ஒரு கிக்கு வரணும். அப்படி நல்லா வேர்த்து ஹிக்கப்லாம் வந்து அந்த மாதிரி அவளுக்கு அதெல்லாம் தான் விருப்பப்படுவா. சாப்பிடணும்னு அந்த மாதிரி சாப்பிடணும். தமோகுணம் தீண்டத்தகாததும், கெட்டு போனது, அழுகியது அதெல்லாம் சாப்பிடுவா. யாரு சாப்பிடுவாள் அப்படின்னா இருக்காங்க. ஐயோ குப்பை தொட்டியில எல்லாம் போட முடியாதுன்னு சொல்லிட்டு தன்னோட வயத்துக்குள்ளே குப்பா. அது பெரிய குப்பை தொட்டி. பெரிய கிருஷ்ணா. அப்புறம் மனநிலை எப்படி இருக்கும்னு, சத்துவகுணத்துக்காரங்க எப்படி எப்பவும் மகிழ்ச்சியா ஞானம் வளர்த்துண்டு அந்த மாதிரி இருப்பாங்க. ரஜோகுணத்துக்காரங்க கோபம், பேராசை. கோபம்னா ஃபர்ஸ்ட் கோபம், ஏன்னா எனக்கு கிடைக்கலையே, நான் கிடைக்கணும், எனக்கு கிடைக்கணும், நான் இருக்கும் அதுல. அப்புறம் என்ன தமோகுணத்துக்காரங்க சோம்பேறி, மந்தம், ஆன்மீக முன்னேற்றத்தில் ஆர்வமின்மை அதெல்லாம். இதெல்லாம் ஒரு டேபிள். இது என்னது? இயற்கை குணங்கள் இருந்து சத்துவகுணத்துக்காரங்க தன்னில் மிகவும் திருப்தியுற்று இருப்பதால் பரமாத்மாவின் ஆணைகளை பின்பற்றுவதில்லை. இப்ப இங்க என்ன போட்டோல கொடுத்திருக்கு, ஒருத்தன் வந்து ஃபுட் இது பண்ணும், அவனோட பர்த்டேயா இருக்கும், இல்ல எவ்ரி சண்டே ஐம் ஃப்ரீ, அப்ப நான் வந்து எல்லாருக்கும் வந்து ஏழை குழந்தைகளுக்கு நான் சாப்பாடு கொடுக்குறேன், இல்ல என்னோட பர்த்டே நான் எல்லாருக்கும் ஏழை குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்லாம் நினைச்சு பண்ணுவோம். எவ்வளவு நாளைக்கு பண்ண முடியும்? வருஷத்துக்கு ஒரு பர்த்டே தானே வருது. அந்த ஒரு நாளைக்கு பர்த்டேக்கு மாத்திரம் நம்ம கொடுத்தா போதுமா? பாக்கி உள்ள நாள்ல அதுகளுக்கு எல்லாம் சாப்பிட வேண்டாமா? நான் பண்றேன். அப்ப என்னது? அவன் வந்து என்னால பண்ண முடியும் பண்றான். தப்பு. தடி சத்துவ குணம் தான், நல்ல காரியம் தான் பண்றான். ஆனா என்ன பண்றான்? இதுல ஸ்டோரி எல்லாம் இருக்கு, மிருகா ஸ்டோரி எல்லாம் பார்க்கலாம். நம்ம கிளாஸ் சொன்னேன்னா நினைவில்லை, இதுல வந்தா சொல்லியிருப்பேன். சோ அது வந்து பண்ற நல்ல காரியம் தான். ஆனா என்னது? பகவானோட ஆணை கேட்பதில்லை, பகவானோட என்னது ஆணைகளை பின்பற்றுவதில்லை. பகவானை வந்து நமஸ்காரம் பண்ணி அவரோட பிரசாதம் தான் நமக்கு விநியோகம் பண்ண, எல்லாமே பகவானுக்கு ஆஃபர் பண்ணி, தேங்க்யூ பகவான் எனக்கு இவ்வளவாவது கொடுத்திருக்கேன், இந்த கொடுத்ததுல இருந்து எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உன்னோட தானம் பண்றேன். அந்த நிலைமையில தான் நம்ம போனோமே தவிர எங்கிட்ட இருக்க அந்த ராஜாவோட என்ன பார்த்தோம், ஐ திங்க் பார்த்தோமே, இந்த மிருகா ஸ்டோரி பார்த்தோம். அந்த பசுக்களை எல்லாம் கொடுத்தாரே, பசுபலம் கொடுத்தோம் பார்த்தோம். பள்ளியா இருந்தார், அப்புறம் கிருஷ்ணர் தொட்டோன்னு அது உயிர் பெற்று மிருகாவாயிட்டாரு. எங்கிட்ட இருக்கேன்னா ராஜாட்ட நிறைய இருக்கேன்னு அவர் எடுத்து கொடுத்தாரு. அப்படி இல்லையே, பகவான் இதுதான் பகவானுக்கு ஒரு ஒரு கும்பிடு போட்டு அவரோட சாங்ஷனோட நம்ம வந்து பண்ணணும். எது பண்ணாலும் பகவானோட என்னது பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி, அப்புறம் அந்த ஃபுட்டா இருக்கட்டும், எனிதிங் யூ டிஸ்ட்ரிபியூட், தேங்க் த லார்ட். அப்படி எனக்கு இந்த லெவல் வச்சிருக்கேன், ஐம் ஏபிள் டு ஹெல்ப் சம்படி, தேங்க்யூ அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும்.
ரஜோகுணத்துல இருக்கிறவனுக்கும் அவரது ஆசைகள் பூக்குறிலிட்டு கொண்டிருப்பதால் பரமாத்மாவின் ஓசை அவருக்கு கேட்பதில்லை. ஏன்னா தன்னோட ஆசையை இந்த டார்கெட் அது இதெல்லாம் அச்சீவ் பண்ணணும். அதெல்லாம் பண்ணும்போது அவனுக்கு எங்க இப்போ பகவானோட எல்லாம் ஓசை கேட்க போறது? அதெல்லாம் எகெயின் ஹீஸ் ஆல்சோ கட்டுண்ட ஆத்மா. அவனுக்கு வந்து அவனோட ஆசைகளை திருப்திப்படுத்துறதுக்கே அவனுக்கு நேரம் போக மாட்டேங்குது. இப்போ பகவான் அவனும் வந்து இதை வர்ஷிப் பண்ண மாட்டான். அவனுக்கு ஏதாவது ப்ராஃபிட் வேணும்னா அப்ப வந்து நான் உண்டில அவ்வளவு போடுறேன், எனக்கு இந்த டீல் பண்ணித்தா, கரெக்ட் பண்ணித்தா அப்படின்னு வேணா அவன் பண்ணுவனா இருக்கும். பட் இட் இஸ் நாட் அ நார்மல் வே. தமோ குணத்துல இருக்கிறது தான் ஒண்ணுமே இல்லை. அவன் மயக்கத்துல தானே இருக்கான். பகவான் இருக்கானே அவனுக்கு தெரியாது. அவர் மிகவும் சோம்பேறியாகவும் அறியாமையிலும் இருப்பதால் அவர் பரமாத்மாவின் சப்தத்தை கேட்பதில்லை. இப்போ என்னன்னா சத்துவகுணத்துக்காரனும் சரி, ரஜோகுணத்துக்காரனும் தமோ குணத்துக்காரனும் சரி, 3 பேருமே பகவானோட இதுல வந்து இன்வால்வ் இல்லாம அவ போக்குல இருக்காங்க அப்படின்னு. அப்ப இது 3மே பேட். என்ன சொல்ல வருதுன்னா இது 3மே பேட். இருந்தாலும் ஒரு மாதிரி பக்கத்து சத்துவகுணம் ஓகே, இருந்தாலும் அதுலயும் வந்து நமக்கு இது திரும்பி பிறவி உண்டு. அதை காட்டுறதுக்கு தான் இது. யதா சத்வே பிரவருத்தே தூ பிரளயம் யாதி தேகபிருத் ததோ தமவிதாம் லோகான் அமலான் பிரதிபத்யதே. சத்துவகுணத்தில் ஒருவன் மரணப்படும் போது இப்ப அவன் வந்து இறக்கும் போது எப்படி இருப்பான்? சத்துவகுணத்துல இருக்கான், இறக்கிற தருவாயில் வரும்போது என்ன ஆகுதுன்னு அவன் வந்து மரணப்படும் பொழுது ஒரு நிமிஷம். சத்துவகுணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகிறான். முனிவர்களும் அந்த கோலோக சாட்டை பார்த்தோம் இல்லையா, முனிவர்கள், பிருகு முனிவர்கள், இந்த பேர்லாம் போட்டிருந்தது. அவள்லாம் எங்க இருக்கோ அந்த உலகத்துல போயிட்டு வாழாங்க. ஏன்னா நம்ம நாட் ஒன்லி அர்த்து, நம்ம வந்து திரும்பி மறுபிறவி எடுத்துன்னா இந்த அர்த்தத்துலதான் பிறப்போம் கிடையாது. இந்த கீழே அத்தள வித்தள அந்த பாத்தாளத்தையும் பிறப்போம், நம்ம மேல டெமிகாடாவும் பிறந்துடும். we can become ரொம்ப நல்ல ஒரு பக்தி மார்க்கத்துல இருக்கும். ஆனா கோலோகம் போறதுக்கு நமக்கு இப்போ எலிஜிபிள் இல்லைன்னா என்ன ஆகும்? தேவர்களா மாறிவிடும். அப்ப அந்த உலகத்தை சஞ்சரிச்சு ஓகே. அப்ப அந்த மாதிரி உலகங்களே அவங்க வந்து அடைகிறார்கள். அதே போல ரஜசி பிரளயம் கத்வா கர்ம சங்கிஷு ஜாயத்தே ததா பிரலீனஸ்தமசி மூடயோனிஷு ஜாயத்தே. ரஜோகுணத்தில் இறக்கும் போது ஒருவன் பல நோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவர்களிடையே பிறவி எடுக்கிறான். ஏன்னா அவன் அந்த மாதிரி தானே இருக்கான். பல நோக்கு செயல் அவன் பண்றது எல்லாமே நான் ஜெயிக்கணும், நான் இந்த பண்றேன், நான் ஜெயிக்கணும், வேற என்ன பண்றேன், எனக்கு ப்ராஃபிட் கிடைக்கணும், நான் வேற யாருக்கும் கிடைக்க கூடாது, பொறாமை. அப்ப அவன் அந்த மாதிரி அப்ப அதே போல உலகத்தை வந்து பிறப்பான். பல நோக்கு செயல்கள் யார் பண்றாங்களோ பேசிக்கலா அர்த்தம் இதுலதான் வந்து அது மாதிரி கிடைக்கும். பல நோக்கு செயல்கள் பண்றவங்க தான் இங்க அதிகம். அந்த மாதிரி இடத்துல அவன் திரும்பி வந்து பிறப்பான். தமோ குணத்தில் இருக்கும் போது அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கிறான். மிருகத்தனமான வாழ்க்கை வாழறான். ஒரு தமோ குணத்தை என்ன பண்றான்? ஹியூமன் பீங்கா இருக்கேன், ஐ ஷுட் இம்ப்ரூவ் மை இந்த ஒரு ஹியூமன் பீங்ல தான் வந்து எனக்கு இதை வர்ஷிப் பண்ண முடியும், பகவானை நினைக்க முடியும். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு அனிமல் லைஃப், சாப்பிட்டே தூங்கினேன், ப்ரொக்ரியேஷன் பண்ணேன், பாதுகாத்தனேன், இந்த மாதிரி அவன் பண்ணினான்னா அடுத்த ஜென்மத்துல மிருக இனத்திலையும் அவன் வந்து பிறவி எடுப்பான். இதெல்லாம் யாரும் சொல்லலை. இதுதான் ரிட்டன் பை கிருஷ்ணா, செட் பை கிருஷ்ணா. அதெல்லாம் ஸ்லோகால வந்திருக்கு. 14.15 says this only. There's no other meaning. இங்க போட்டிருக்கு, இங்கிலீஷ்லயும் போட்டிருக்கு, தமிழையும் போட்டிருக்கு. When one dies in the mode of passion, he takes birth among those engaged in fruitive activities. And when one dies in the mode of ignorance, he takes birth in the animal kingdom. அப்ப இதெல்லாம் இருக்கு. அப்ப நம்ம வந்து மறுபிறவியில நம்பிக்கை இல்லைன்னா ஓகே, அவ்வளவுதான் உனக்கு, அவ்வளவுதான் கொடுப்பேனே, புரிஞ்சுக்க. ஆனா நம்பிக்கை இருக்குன்னா இதுதான் நம்பணும். அவன் வந்து இக்னோரண்டா இருந்து இந்த ஹியூமன் லைஃபை வேஸ்ட் பண்ணான்னா அடுத்த ஜென்மத்தை சாப்பிட்டு வேஸ்ட் பண்ணான்னா அந்த மாதிரி என்னது நான்வெஜ் சாப்பிட்டு தான் எனக்கு ஐ கேன் நாட் லீவ் வித்வுட் ஈட்டிங் நான்வெஜ்னா அவன் வந்து கரடி இல்லை என்னது புலி, சிங்கம் அந்த ஒரு இதுல போயிடும். இல்லை எது கிடைச்சாலும் சாப்பிடுவேன், ஊடுறது பறக்கிறது அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. அப்ப பண்ணியா போயிடுவோம். சோம்பேறியா இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து பேரா போயிடுவோம். அதே நியூடிட்டி அதுவும் தப்புதான். ரொம்ப உடல் எந்த கொடுத்துருக்கான்னா உடலை எங்கெல்லாம் மறைக்கணுமோ அது மறைக்கிறதுக்கு தானே துணியெல்லாம் அவன் கொடுத்துருக்காரு இல்லையா? நம்மளாம் இதான் ஜங்கல் பீப்புளா, அந்த காலத்துல தெரியாத வாழ்க்கை, துணியெல்லாம் உற்பத்தி பண்ண முடியாத டைம்ல அந்த மாதிரி இருந்திருக்கா. இப்ப நம்ம அப்படி இல்லை இல்லையா, அட்வான்ஸ். இப்ப நம்ம எல்லாம் மானத்தை மறைச்சுன்னு இதா இருக்கணும். அப்பவும் வந்து எங்கெல்லாம் மோர் கிழியப்பட்டதெல்லாம் தான் இப்போ காஸ்ட்லி. அந்த மாதிரி உள்ள ஓகே, உனக்கு நேக்கடா இருக்கதான் உங்க ஆசையா, ஓகே மரமா போயிடும். இப்ப நம்மளோட ஆக்ஷன் தான் வந்து இட் ஷோஸ் நம்மளோட நெக்ஸ்ட் ஜென்மத்தை எப்படி இருக்கணும். இப்ப நம்ம ஹியூமன் பீங்கா பிறந்திருக்கோம், தென் யூ கேன் திங்க் நம்ம ஏதோ நல்ல காரியம் பண்ணியிருக்கோம், அதனாலதான் இந்த ஜென்மத்தை நம்ம ஹியூமன் பீங்கா வந்திருக்கோம். இதெல்லாம் வேற படிக்க முடியாது, ஏதோ ஒரு நல்ல இதுல இருக்கும். அப்ப இந்த பாதையை விடக்கூடாது, இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிட்டு போகணும். அந்த மாதிரி நினைச்சுட்டு அந்த மாதிரி இல்லாதவன் he takes birth in animal kingdom. அப்புறம் கர்மண சுக்ருதஸ்யாஹு
சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜசஸ்துபலம் துக்கம் அஜ்ஞானம் தமசஃபலம். நினைச்சா சத்துவகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மைப்படுகிறான். சத்துவகுணத்தை அவன் என்னெல்லாம் பண்ணுவோம்? கோயிலுக்கு போவான், ஒரு ஜப்பா பண்ணுவான், ஒரு வீட்டுல ஒரு பஜனை வச்சுப்பான், எல்லாமே நல்ல காரியம் பண்ணுவோம், ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுவோம், அது எல்லாமே. சோ அவன் அவனுக்கு என்ன கிடைக்கும்? ஒருவன் தூய்மைப்படுகிறான். அவன் பிகாஸ் அட்லீஸ்ட் அவன் பாவ புண்ணியம் இஸ் அ செகண்டரி ஃபேக்டர். அவன் தூய்மை, சித்த சுத்தி சொல்லுமே, அந்த மாதிரி நல்ல ஒரு இது இருக்கும். ரஜோகுணத்தில் செய்யப்பட்ட செயல் துக்கத்திலும். ரஜோகுணத்துல என்னது? இந்த ஒரு பிக்சர் காட்டியிருக்கா. ஹி வில் ட்ரை டு பில்ட் பில்டிங்கா. அன்னைக்கு நினைச்சனே அதுதான் இருக்கலாம் அப்படின்னு. இந்த மாதிரி ஹட்மென்ஸ் இருக்கு. அப்போ அதை விட ஒரு பெட்டர், பட் இது நல்லது தானே, ஒரு பில்டிங் கட்டுறது நல்லது தானே. ஐ திங்க் எனக்கு என்ன தோன்றதுன்னா, இந்த மாதிரி வீடு எல்லாம் கட்டி கொடுக்குறா கவர்மெண்ட், ஓகே. ஆனாலும் இந்த இவ்வளவு என்ன பண்றது, ஹட்மெண்ட் எல்லாம் வேண்டாம், நீங்களாம் இங்க நல்ல பில்டிங்ல போய் இருங்கன்னு சொல்லிட்டு கொடுத்தாலும் அவன் அங்கெல்லாம் போய்க்கு அதை வாடகையில விட்டு பணத்தை சம்பாதிச்சுன்னு அதான் இருக்கணும் மீனிங். திரும்பி அதே லைக் டு பி இன் தட் ஷாண்டி, அந்த ஒரு ஹட்டு, அந்த மாதிரி அந்த ஒரு என்னது சுத்தம் இல்லாத இடத்துல அவ பழகிட்டா. எங்களுக்கு இது போறோம், காமன் டாய்லெட் வெளியில இருக்கும், குளிக்கிறதுக்கு ஒரு சும்மா அப்படி மரம் இருந்தா போறோம், வி ஆர் ஹாப்பியர். நல்ல ஒரு பில்டிங் கட்டி அதுக்குள்ள போறதுக்கு அவங்களுக்கு அப்போ அதுல இன்னும் பணம் சம்பாதிக்கலாம். வேறொருத்தர் நன்னா வாழ்ந்து அவன் பணம் நம்ம கொடுத்தா அந்த பணத்தை சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி ஒரு குணத்தை, ரஜோ குணத்தை இருக்கிறவங்க இந்த மாதிரி எல்லாம் செயல் துக்கத்துல ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஒரு அன்ஹைஜினிக் பிளேஸ். ஒருத்தர் சுவாசம் பண்றது நமக்கு என்ன பக்கத்துல வீடு இருக்கும், ஒரு காற்று வெளிச்சம் ஒண்ணுமே இல்லாத வீடு, வியாதி எல்லாமே வரும். சோ அதனாலதான் கவர்மெண்ட்லாம் ஒரு ரீடெவலப்மெண்ட் ஸ்கீம் அது இதெல்லாம் கொடுக்குறாரு. பட் they don't want to improve their living. அப்ப அவெல்லாம் துக்கத்துல அண்ட் எதுவும் வியாதி எல்லாம். தமோ குணத்தை இது யாரும் இப்படி கட்ட மாட்டா. பட் தமோ குணத்தை செய்யப்படும் செயல் அறிவற்றத்தனத்தில் விளைகின்றது. சவுத்துல இருந்து மாடிப்படி போறதாம். யார் இப்படி பண்றாங்க தெரியல. அது போல வரைஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் போட்டோ இருக்கு அது கண்டிப்பா. அண்ட் அதுக்கு ஒரு இதுவும் கட்டுட்டான், என்னது ரெயிலிங்கும் போட்டான். எப்படிதான் உள்ள போவாமோ அது மாடிப்படி இங்க ரிட்டர்ன்மெண்ட் போறப்பல வச்சுக்கணும். அவன் அந்த மாதிரி யாரும் பண்ண மாட்டா. பட் ஒரு எக்ஸாம்பிள் காட்டிட்டு இது மாதிரி மடத்தனமான அவளோட செயல் எல்லாமே ஒரு முட்டாள்தனமா இருக்கும் தமோ குணத்துல இருக்கிறவங்க காட்டுறது. சத்வா சஞ்சாயத்தே ஞானம் ரஜசோ லோப ஏவச்ச பிரமாத மோகோ தமசோ பவத்தோ அஜ்ஞானமேவச்ச. சத்துவகுணத்தில் இருந்து உண்மை ஞானம் விருத்தியாகிறது. சத்துவகுணத்தில் இருக்கும்போது என்னது? ஞானம் பெறறோம். அந்த உண்மையான ஞானத்தை நம்ம இன்னும் விருத்தி பண்ணும். இன்னமும் நல்லா படிச்சு இன்னும் பகவான் ஆன்மீகம், நாட் ஹிஸ்டரி ஜியோகிரபி அதெல்லாம் கிடையாது. ஆன்மீகத்தை விருத்தி பண்ணிக்கணும். அது சத்துவகுணத்துல இருந்தாதான் முடியும். ரஜோகுணத்தில் இருந்து என்ன விருத்தியாருது? பேராசை தான் விருத்தியாருது. இன்னும் வேணும், எனக்கு வேணும், யாருக்கும் கிடைக்கிறது முன்னாடி ஐ வாண்ட் டு ஹேவ் தட் ஃபர்ஸ்ட் ரைட். அவர் யாரும் அந்த டீல் பேசி முடிக்கிறதுக்குள்ள நான் கிராப் பண்ணிடணும். தட் இஸ் த பெஸ்ட் ஆஃபர் ஐம் கோயிங் டு கெட். அந்த மாதிரி எல்லாம் ரஜோகுணத்துல இருக்கிறவங்க பேராசையா இருப்பா. தமோ குணத்துல இருக்கிறவான்னு தமோ குணத்தில் இருந்து அறிவின்மையும் பித்தமும் மயக்கமும் விருத்தியாகுது. அதுதான் விருத்தியாகும். அவன் பித்த மயக்கம் பைத்தியக்காரத்தனம் விருத்தியாண்டே வந்தும் பைத்தியமா இருந்தான், இன்னமும் நல்ல ஒரு பைத்தியம் ஆயிடும். அதுதான் விருத்தியாகுது. பகவத்கீதை இதெல்லாம் சொன்னது ரொம்பவே ஃபர்ஸ்ட் படிக்கும்போது ரொம்ப எனக்கு அதிசயமா இருந்தது. நம்ம பகவானை பத்தி நினைக்கிறோம்னா இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காளே அப்படி. ஊர்துவம் கச்சந்தி சத்வஸ்தா மத்தியே திஷ்டந்தி ராஜசாக ஜகன்ய குணவருத்திஸ்தா அதோ கச்சந்தி தாமசாக. சத்துவகுணத்தில் நிலை பெற்றிருப்பவர்கள் இப்படியாக உயர்ந்துட்டே போவார். இப்போ 18 days கோர்ஸ் ஆச்சா, ஓஹோ இது ஒரு மாதிரி நன்னா இருக்கே, ஆனாலும் தெரியாது. ஆனா திரும்பி ஒரு கூட நம்ம அட்டென்ட் பண்ணலாம். ஆனா L2 பண்ணணும். because I become eligible, so let me do L2 also. and மாதாஜி பூச்சனம் நானே இப்போ ரெகுலரா சொல்றேன். சரிம்மா L2 படிக்கிறது எப்படின்னா திரும்பி நெக்ஸ்ட் 18 days கம்ப்ளீட் பண்ணதுக்குள்ள அங்க 2 சாப்டர் தான் முடிச்சிருப்பா. அவ்வளவு ஸ்லோவா போயிட்டு இருப்பாங்க. அதே டீடைல் ஸ்டடி. அப்புறம் திரும்பி நீங்க அக்டோபர்ல படிச்சுட்டா திரும்பி நவம்பர்ல திரும்பி L1 ஜாயின் பண்ணிட்டோம்னா, ஏன்னா இது இன்னும் ஃபவுண்டேஷன் போறலையே, இன்னும் படிக்கணும்னு சொன்னா தாராளமா படிக்கலாம். இங்க ஒரு 18 days கோர்ஸ் முடியறதுக்கும் அங்க அப்பதான் 4th 5th சாப்டர் அப்படி போயிட்டே இருக்கும். சோ 2 பேரலை அதே சப்ஜெக்ட் தான் அங்கேயும் படிக்க போறோம். ஆனா அங்க டீட்டெயிலா படிப்போம். இங்க ஒரு மாதிரி ப்ரிஃபேஸ் இங்க கட்டுட்டு அங்க படிக்கும் போது இன்னும் நல்லா புரியும். சோ இது 2 பேரலா போயிடும். அந்த மாதிரி சத்துவகுணத்துல இருக்கிறவங்க படிப்படியாக உயர் உலகங்களுக்கு போவான். அது இங்க ஒரு ஏரோப்ளைன் காட்டியிருக்கா. லேண்ட்ல இருக்கும், அப்படியே மேல டேக் ஆஃப் பண்ணிட்டு போறது இல்லையா, அந்த ஒரு எக்ஸாம்பிள் காட்டியிருக்கா. ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பூலகில் வாழ்கின்றனர். இதே உலகத்துல திரும்பி இங்கே பிறப்பா. ஏன்னா பல நோக்கு செயல்கள்லாம் இங்கதானே நடக்கும். சோ இங்கேயே பிறவி எடுத்து இங்கேயே வாழ்ந்துருப்பா. தமோ குணத்தை இருக்கிறவங்க அதோ கச்சந்தி, அதோனா என்னது? கீழ் நோக்கி போறா. அனிமல், they will be born as animal. சோ அந்த மாதிரி கீழே உள்ளது இன்னும் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங் வந்தாச்சு. இதுக்கப்புறம் தான் அங்கே பார்த்தா பகவானுக்கு அந்த இலக்கு தெரியும் நமக்கு. ஆனா இல்ல நான் இனிமே பகவான் நம்பாய்க்கு திரும்பினா போ கீழே
திரும்பி ஒரு பிறவி, அந்த பிறவி, இந்த பிறவின்னா அதுக்கெல்லாம் இது கிடையாது. நோ ஷார்ட்கட். யூ ஹேவ் டு கம்ப்ளீட் ஆல் தட் சைக்கிள். அப்புறம் தான் ஹியூமன் பீயிங்கா பிறக்க முடியும். அந்த ஹியூமன் பீயிங்கா பிறந்துட்டும் பண்ணலன்னா திரும்பி வீழ்ச்சி தான். சோ வந்து கீழ் நோக்கி செல்கின்றனர் கர்மபந்தம். இந்த யூனிவர்ஸ் நம்ம திரும்பி திரும்பி பார்க்கலாம். எவ்வளவு பாட்டி பார்த்தாலும் திருப்தி ஆகாது. கோலோக சார்ட்டே கிடைக்கிறது. அதனால நீங்க வாங்கணும்னா திரும்பி நான் வந்து பப்ளிசிட்டி பண்றேன், இவ எப்படியோ பணத்தை பிரிக்கிறாங்க சொல்லி சொல்லி நம்ம கிட்ட இருந்து பணத்தை பிரிங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்காதீங்க. இது வந்து ஜஸ்ட் கோலோக சார்ட் நமக்கு நல்லா புரிஞ்சுக்கணும்க்கா இதெல்லாம் இருக்கு. துர்கா தேவி எங்க இருக்காங்க, அப்புறம் எந்த சிவனோட உலகம் எங்க இருக்கு, இதெல்லாம் கொடுத்துருக்கு அந்த சார்ட்ல. பிரம்மா எங்க இருக்காதா, பிரம்மா இங்க இருக்காரு. இதெல்லாம் பாத்தாள லோகம், இது வந்து பிரம்ம லோகம். நம்ம இருக்கிறது பூர் லோகம். பூர் ஓம் பூர் புவ சுவ அப்படி சொல்றோம் இல்லையா, இதான் பூர் புவ சுவக. பூவர்ல யாருக்கா, முன்னோர்கள், நமக்கு இப்ப இறந்து போனவர்கள்லாம் எங்க இருக்காங்க, ஃபர்ஸ்ட் அங்கதான் சஞ்சரிச்சுருப்பா. அப்புறம் அவங்களோட 1 year எடுக்கும் பிரயாணம். அவளுடைய என்னெல்லாம் புண்ணியம் பண்ணிருக்கா, பாவம் பண்ணிருக்கா, அவன் கோலோக விருந்தவன் போறதுக்கு எலிஜிபிள் ஆயிட்டாரா, இல்ல இன்னமும் கொஞ்சம் மார்க் கம்மி திரும்பி வந்து பிறவி எடுக்க போறாரா, எனக்கு ரொம்பவே மோசமா பிஹேவ் பண்ணானா வித்தலையில அனுப்பணுமா, இல்ல மேல புண்ணிய செயல் பண்ணாலும் சத்திய உலகத்துக்கு அனுப்பணும். இதெல்லாம் 1 year எடுக்கும் அவளோட ஃபுல் அந்த இது அனாலிசிஸ் பண்ண. அப்ப அவனா முன்னோர்கள்லாம் நம்ம பூர்ல இருந்து மேல பூவர்க்குல அங்கதான் இருப்பாங்க. அதுக்கு மேலதான் ஸ்வர்கலோகம். ஸ்வர்கலோகம்ங்கிறது இருக்கு. அப்புறம் இந்த மகர்லோகம், ஜனலோகம், தப்பலோகம், சத்தியலோகம், அப்புறம் அதான் சத்தியலோகத்துல பிரம்மா இருக்கு. சோ இது மாதிரி இந்த யூனிவர்ஸ்ல என்னெல்லாம், ஏன்னா அந்த பிரம்ம சமித்தல் வரும் தேவி தாமசு, தேவி தாமசு, அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் வரும். சோ நாங்க அதெல்லாம் படிக்கிறதுனால நமக்கு தெரியறது, ஓஹோ தேவி தாம்னு ஒண்ணு இருக்கு. இப்ப நமக்கு பகவான் கடவுள் இது என்னது தேவியெல்லாம் வழிபாடு பண்றோம். அவனும் இந்த யூனிவர்ஸோட இந்த யூனிவர்ஸ் வெளியில தான் என்னது இந்த இதே இடத்துலதான் இருக்கான். நாட் அவே ஃப்ரம் திஸ். சோ அனிலேஷன் ஆகும்போது இந்த எல்லாமே போயிடும், எல்லாமே அழிஞ்சு போயிடும். இப்ப பிரம்மா இருப்பா, சிவன் இருப்பா, தேவி இருப்பா, எல்லாமே அழிஞ்சு போயிடும். அப்படிதான் இங்க காட்டியிருக்கோம். ஓகே, டோன்ட் கெட் அது எப்படி நீங்க சொல்லலாம் அப்படின்லாம் சொல்லுங்க. இதுல போட்டிருக்கிறதா நான் சொல்றேன். ஏன்னா இது எல்லாமே இவாளோட என்ன தேவி தாமசு தேஷு தேஷனோ வரும் அந்த மாதிரி. சோ துர்கா தேவி தான் ஷேடோ ஆஃப் லாதினி சக்தி, ஜடானந்தா எல்லாம் எல்லாமே போட்டிருக்கோம். சோ இந்த கோலோக சார்ட் இட்ஸ் நாட் வெரி காஸ்ட்லி. 600 ரூபாய் நினைக்கிறேன் நான், 600 650. சோ நம்ம சைட்ல பார்த்தா உங்களுக்கு எல்லாம் இருக்கும். உங்களுக்கு டொனேஷன் கொடுக்கணுமா, இல்ல புக்கு வாங்கணுமா, இவ்வளவு புக் வாங்கினா கம்மி காஸ்ட். இதெல்லாம் நம்ம வந்து சைட் இஸ்கான் மங்களூர் சைட்டு போனோம்னா கூகுள்ல வந்து இஸ்கான் மங்களூர் போட்டோம், யூ வில் பி டேக்கன் டு தட் சைட். हरे कृष्ण. नान्यं गुणेभ्यः कर्तारं यथा द्रष्टानुपश्यति गुणेभ्यश्च परं वेति मद्भावं सो अधिगच्छति. செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும், இயற்கை குணங்கள் தான் நம்மளை வந்து செய்ய வைக்கிறது. அந்த மாதிரி செயல்கள் எல்லாவற்றிற்கும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை, இதுதான் செய்ய வைக்கிறது என்பதையும், பரமபுருஷன் இந்த குணங்களில் நின்றும் உயர்ந்தவர். அவர் நம்மள மாதிரி எல்லாம் அவருக்கு பந்தப்பட்டு அவருக்கு வந்து சத்துவகுணம் ரஜகுணம் எல்லாம் கிடையாது. அவருடைய சக்தி தான் இந்த குணங்களும். அப்ப அவர் அவளுக்கு அதுக்கு மேல இருக்கார். அவர் அவளை கட்டுப்பாடு படுத்துறார். இவர் நம்மளை கட்டுப்படுத்துறது இந்த முக்குணங்கள். அந்த மாதிரி புரிஞ்சுக்கும். இந்த குணங்களில் நின்றும் உயர்ந்தவர் என்பதையும், நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும். இந்த மாதிரி நம்ம புரிஞ்சிருந்தாதான் பகவானுடைய என்ன நிலைமை எங்க இருக்கு, நம்ம அப்ப எங்க போனோம், நம்ம இலக்கு எங்க இருக்கு அதெல்லாம் புரிஞ்சுக்கிறது. இந்த ஒரு ஃபேக்ட் புரிஞ்சினாதான் தெரியும். ஓஹோ, அப்ப பகவான் இடத்துக்கு போனோம்னா இந்த முக்குணங்களை தாண்டி நமக்கு போகணுமே அப்படின்னு. அப்ப என்ன பண்ணலாம், நிறைய டிவோஷனல் சர்வீஸ் பண்ண இதெல்லாம் வீக்கா போயிடும். இந்த புல் இருக்கு, இதெல்லாம் வீக்கா போயிடும். சுத்த சத்துவ நிலைக்கு வந்து விடுவோம். அண்ட் அங்க போறதுக்கு ஈஸியா இருக்கும். गुणानेतान त्रिदेही. ओके, गुणानेतान त्रिदेही देह समुद्भवात् एल्लाम पोच्चु. जन्म मृत्यु जरा दुःख विमुक्तो अमृतम अश्नुते. जन्म मृत्यु जरा துக்கம் இதெல்லாமே துக்கங்கள் தான். என்னது ஜன்மம், இப்படி பிறக்கிறது, ஒரு குழந்தை பிறக்கிறதுனாலும் ஆரம்பிச்சாச்சு அவனுக்கு கணக்கு. ஏன்னா பாவம் புண்ணியம் எல்லாம் ஆரம்பிச்சுவோம் அந்த குழந்தை வளர வளர. அப்ப ஒரு குழந்தை பிறந்ததுன்னா கண்டிப்பா ஒரு இறப்புன்னு இருக்கும், ஜரா முதுமைன்னு இருக்கும், வியாதியும். இதெல்லாம் துக்கங்கள் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களில் இருந்தும் உயர்வு பெறும் பொழுது அது இதை சொல்லிருக்கா, நல்லதா சொல்லியிருக்கா. இந்த மாதிரி முக்குணங்கள்ல இருந்து நம்ம விடுதலை பெற்று விடுவோம். எப்போ
இந்த உயர்வு நல்லா உயர்வு பெறும்போது பிறப்பு இறப்பு மூப்பு இவற்றினின்று இவைகளின் துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட அமுதத்தை ஒத்த ஆன்மீக வாழ்வின் இன்பத்தை அனுபவிக்க முடியும். ஒரு பிறப்புன்றதுனா இறப்பு கண்டிப்பா இருக்கும். ஆனாலும் இந்த இதுல ஆன்மீகத்தை நம்ம முன்னாடி போகும்போது என்னாகும், இந்த ஷக்கல்ஸ் இருக்கே, இந்த சத்துவகுணம் ரஜகுணம் அதெல்லாம் நம்ம அப்படியே என்னது பிரேக் ஓபன் பண்ணி நம்ம பகவான் இடத்தில் அந்த இன்பம் பகவான் இடத்து போனோம்னா என்னது இது முக்தி கிடைக்கிறது. நம்ம இந்த உடலில் இருக்கும் போதே அந்த முக்திக்கான அந்த ஒரு அனுபவத்தை நம்ம அனுபவிக்கலாம். அங்க போயிட்டு நம்ம என்னது உடலை விட்டப்பின் நம்ம அங்க போறோம், அதோட என்ன அனுபவமோ அது இந்த உடலை வைத்துன்னே நம்ம இங்க அனுபவிக்கலாம். अर्जुन उवाच कैलिङ्गे श्रीगुणान् नीतान् अधीतो भवति प्रभो किमाचार कथं चैतान् त्रिगुणानधि वर्तते. அர்ஜுனன் வினவினான், எனதன்பாரே இறைவனை, இந்த குணங்களில் நின்றும் உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகிறான்? குணங்களை தாண்டணும்னு சொல்றீங்க, சரி அந்த மாதிரி தாண்டினவன் எப்படி இருப்பான்? செகண்ட் சாப்டர்ல வரும் ஒரு இது சித்ததிர் முனி எப்படி இருப்பான், எப்படி பேசுவான், எப்படி குவைட்டா இருப்பான், அப்படி இதெல்லாம் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா அந்த சித்ததிர் முனி எப்படி இருப்பான், எப்படி நடப்பான், எப்படி பேசுவான்னு சொல்லி கேட்கிற போல இப்ப எகே நீ சாஸ்கி அந்த மாதிரி முக்குணங்களையும் தாண்டி போறவன் அவன் எப்படி இருப்பான்? இந்த குணங்கள் நின்றும் உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகிறான்? அவனுக்கு நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கையின் குணங்களில் நின்று உயர்கிறான்? எப்படி அவன் இதை தாண்டி அவன் எப்படி போறான் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் வெரி இன்னசென்ட்லி இஸ் ஆஸ்கிங். அதுக்கு பகவான் சொல்ற 4 ஸ்லோகம் இருக்காது. பிரகாஷம் ச ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரகாஷம் ச பிரவருத்திம் ச மோகமேவ ச பாண்டவ நத்வேஷி சம்பிரவருத்தானி न निवृत्तानि कांक्षति उदासीनवदासीनो गुणैर्यो न विचाल्यते गुणावर्तन्त इत्येवं यो अवतिष्ठति नेङ्गते समदुःख सुख स्वस्थः समलोष्टाश्म काञ्चन तुल्यप्रिया प्रियो धीरस् तुल्यनिन्दांस संस्तुतिः माना अपमानयोस् तुल्यस् मानम अपमान एल्लाम तुल्य सेमा वच्चुकोंडु तुल्यो मित्रारि पक्षयो सर्वारंभ परित्यागी गुणातीत स उच्यते. இது 4 ஸ்லோகம் சொல்லிருக்கு. ஓகே, இப்ப பகவான் என்ன சொல்றாரு இந்த 4 ஸ்லோகத்துல? பிரகாசம்னா நல்ல ஞானம். So it's actually பிரகாசம் is equal to ஞானம் தான். ஞான தீபேன பாஸ்வதா அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றானே, உங்களுடைய இதயத்துல நான் ஒரு ஞானங்கிற தீபத்தை எடுத்து வைத்து பிரகாசம் கிரியேட் பண்றேன். அந்த என்னது இருளை போக்கி பிரகாசத்தை கிரியேட் பண்றேன் அப்படின்னா, மெயினா இருள்னா என்னது? இக்னோரன்ஸ். பிரகாசம்னா நாலேஜ். சோ பிரகாசம் நாலேஜ், பற்று, மயக்கம் இவை தோன்றி இருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும், இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியா இருப்பவனும், குணங்களே செயல்படுத்துகின்றன என்று அறிபவனும். நிறைய இது பாயிண்ட்ஸ் என்னது? பற்று, மயக்கம், ஞானம் இதெல்லாம் பெற்று ரொம்ப ஆனந்தம் அடையார் அந்த மாதிரி இல்லாமலும், அது இல்லாத இருக்கும்போது ஏங்கி போறவனும் அந்த மாதிரி வேண்டாம். அந்த மாதிரி இருக்கிறவன் அப்புறம் என்னது? இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியா இருப்பவனும். தமோ குணம் ரஜகுணம் இருக்கதான் இருக்கு, ஆனா நான் என்னோட ஜப்பா பண்ணிதான் இருப்பேன். சத்தகுணம் தமோ குணம் சொல்லும் இல்ல நான் ஜப்பா பண்ணிட்டு நான் இறங்குறேன். ஏன்னா நம்ம கிட்ட ஃப்ரீடம் இருக்கு. we have all the controlling power. குணங்கள் பண்ண வைக்கிறது இருந்தாலும் நமக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்கு. நம்ம அதனால நம்ம அந்த மாதிரி ஸ்ட்ராங்கா இருந்து பண்ணினோம்னா மைண்ட் வச்சு இன்டெலிஜென்ஸ் வச்சு நம்ம பண்ணலாம். ஜட விளைவுகளை கவனிக்காமல் உறுதியாய் இருப்பவனும், குணங்களே செயல்படுத்துகின்றன என்று அறிபவனும், இன்பத் துன்பங்களை சமமாக பார்ப்பவனும், மண் கட்டி கல் பொன் இவற்றை சமமாக காண்பவனும், அறிவு நிறைந்தவனும், நிகழ்ச்சியும் ஒன்றாக காண்பவனுமான, அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும், நண்பனையும் எதிரியும் ஒரு போல் நடத்துபவனும், எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனுமான ஒரு மனிதன் இயற்கை குணங்களில் நின்று அதில் இன்றும் எனது உயர்ந்தவனாக கூறப்படுகிறான். இந்த இயற்கை குணங்களையும் தாண்டி அவன் சுத்த சத்துவ நிலைக்கு, அந்த சுத்த சத்துவான வேர்டு எடுக்கலைமா, பட் அது நம்ம நேத்தி பார்த்தோம். சுத்த சத்துவம் அந்த மாயை 12th சாப்டர் பார்த்தோம். சோ அதுலதான் சுத்த சத்துவான் அது எழுதி இந்த ஸ்லோகால காணாது. சோ அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் தாங்கி மானம், ஒருத்தர் ரெஸ்பெக்ட் பண்றான், ஒருத்தர் நம்மள இக்னோர் பண்றான், இல்ல டிஸ்ரெஸ்பெக்ட் பண்றான், சோ வாட், பாடி ஐ நாட் பாடி, நான் ஆத்மா தானே. அந்த மாதிரி எல்லாம் சத்ரு மித்ரை
எனிமையா இருக்கட்டும், ஃப்ரெண்டா இருக்க எல்லாம் ஈக்குவலா பாவிச்சு இந்த மாதிரி கொடுத்துருக்கிறதால எல்லாம் வந்து இந்த முக்குணங்கள் தான் நம்மளை ஆட்டி படைக்கிறது. ஸோ பட் ஐ ஹாவ் த லிபர்ட்டி டு கோ அவுட் ஆஃப் தட். நான் வந்து பகவானுடைய நாமங்கள் சொல்லி சொல்லி நல்ல டிவோஷனல் சர்வீஸ் பண்ண பண்ண இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்ம விடுபட்டு நான் இன்னும் உயர்ந்து போகலாம். இதை நன்னா புரிஞ்சுக்கிறவன் அவன் தான் உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான். மாம்சயோ அவ்யபிச்சாரேண பக்தி யோகேன சேவத்தே சகுணான் சமதீத்தான் பிரம்மபூயாய கல்பத்தே. எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் எனது பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்மன் நிலைக்கு வந்தடைகிறான். ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் பகவான் அண்டர்ஸ்டாண்ட் என்ன எப்படி பண்றோம்? பிரம்மன், பரமாத்மா, பகவான், இதெல்லாம் நிலைகள் தான். ஆனா இதெல்லாம் ஒரே ஈக்குவல் பிளாட்ஃபார்ம். இட் இஸ் நாட் தட் பகவான்ங்கிறது மேல, இந்த பிரம்மன்கிறது அவரோட லோவஸ்ட் பவர், அந்த மாதிரி இல்லை. எல்லாம் ஒரே தான், புரிஞ்சுக்கிற அளவு. பிரம்மன்கிறது அரூபமா புரிஞ்சுக்கிறவங்க. சோ அந்த பரமாத்மா 4 கை ரூபமா பகவான் புரிஞ்சுக்கிறோம். நம்ம பகவான்கிறது 2 கை ரூபம், நம்ம மனுஷால மாதிரி இருக்காங்க. சோ எவன் வந்து எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் எப்பவும் பரிபூர்ண இது பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்மன் நிலைக்கு வந்தடைகிறான். இப்ப இந்த குணங்களையும் தாண்டி எங்க வந்துடுறான்? பிரம்மன் நிலை. பிரம்மன்னா அந்த பகவான், அந்த பிரம்மன் நிலை, பிரம்மாவின ஒளி வடிவமா இருக்காரு. அந்த ஒரு ஸ்டாண்டர்டுக்கு அவன் வந்து உயர்த்தப்படுகிறான். எல்லாமே ஆழ்நிலையா அவன் வந்து எல்லாமே அனுபவிச்சுக்கணும். அப்புறம் பிரம்மணோ ஹி பிரதிஷ்டாஹம் அமிர்தஸ்ய ஸ்வயஸ்ய ச சாஸ்வதஸ்ய ச தர்மஸ்ய சுகஸ்ய ஏகாந்திகஸ்ய ச. மேலும் நான் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமான அருவ பிரம்மனின் ஆதாரம் நானே. பகவான் தான் வந்து அவரேதான், கடவுளே தான் வந்து பிறப்பற்றவரும் நித்தியமானவரும் எல்லாம். பிரம்மன் வந்து ஒளி வடிவமா இருக்கார், கடவுளே தான், பகவானே தான் ஒளி வடிவமா பிரம்மன் அந்த அந்த இது என்னது அண்டர்ஸ்டாண்டிங்ல பிரம்மன் அந்த நிலையில இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கணும். மேலும் நான் வந்து அந்த லெவல்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து புரிஞ்சுப்பான். ஓகே, இது வந்து அப்புறம் இப்போ இது வேற டாபிக் வந்துட்டோம். தற்காலிகமான மகிழ்ச்சி மற்றும் விளைவு. ஒரு வீடு வாங்குறோம், நல்ல மகிழ்ச்சியா தான் இருக்கு, அவ்வளவு பணம் கொட்டி அவ்வளவுலாம் நல்லா புதுசா எல்லாம் வச்சு ஒரு 2 இயர்ஸ் ஆகிறதுக்குள்ள பல்லு அடிக்க ஆரம்பிக்கும். லீக்கேஜ், பெயிண்ட் போயிருக்கும், எது விரிசல் வந்திருக்கும், பிளம்பிங் ப்ராப்ளம், எலக்ட்ரிக் ப்ராப்ளம், ஷார்ட் சர்க்கியூட், என்னவோ இருக்கும். திரும்பி ரிப்பேர் பண்ண, திரும்பி அதுக்கு ஒரு பெயிண்ட் அடி, திரும்பி நல்லா பாக்குறது, திரும்பி கொஞ்சம் ஒரு 2-3 வருஷம் ஆச்சுன்னா திரும்பி போச்சு அப்படின்னு. இதெல்லாம் தற்காலிகமாக மகிழ்ச்சி தான். அது இந்த மாதிரி இருந்ததுன்னா போச்சு. ஏதோ பூகம்பம் வந்து இல்லை, நம்ம பார்க்கவே இல்லை, ஒரு ஊர்ல ஏதோ விழு கட்டியிருக்கோம், 1 வருஷம் போகவே இல்லை, அப்புறம் வந்து பார்த்தா கூரையில விழுந்து எல்லாம் இப்படி இருக்கும். எப்படி இருக்கும்? துக்கம், டெஃபினட்டா துக்கம் வரும். ஒரு ஐபோன் எல்லாம் வாங்கி வாங்கும்போது ரொம்ப பெருமையும், ஆஹா எவ்வளவு லட்சம், இவ்வளவு தௌசண்ட்ஸ் கொடுத்து வாங்கினேன்னு கீழே ஒரு வாட்டி விழுந்து கொடுத்தா பை மிஸ்டேக்னா போச்சு, அவ்வளவு வருத்தம் வந்துடும். எவ்வளவு கார், இதுவும் கார்ல சக்காச்சக் நல்லாதான் இருக்கும், ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா போச்சு, நம்ம அப்படி ஒரு துக்கத்துல வந்துருவோம். சோ அது விளையாடுறது இதெல்லாம் தற்காலிக மகிழ்ச்சி தான், வாங்கக்கூடாதுன்னு கிடையாது. ஆனா நமக்கு அண்டர்ஸ்டாண்டிங் என்ன வேணும்? இதெல்லாம் தற்காலிகமானதுதான், இதெல்லாம் நமக்கு பெர்மனன்ட் ஹாப்பினஸ் கொடுக்காது, அதை நினைச்சுனே வாங்க. ஆனா உண்மையான மகிழ்ச்சி என்னது? பகவானை கும்பிடுறதும். அன்னைக்கெல்லாம் நான் இஸ்கான் பண்ணி இன்னைக்கு மாதிரி இஸ்கான்ல ஒண்ணு அப்படி சொல்லவே முடியாது. இன்னும் நிறைய டிவோட்டிஸ் தான் வரலே தவிர இன்னும் பகவான் அதே பகவான் அப்படியே இருப்பார். அவர் அருள் கிடைச்சுட்டே இருக்கும். ஆச்சாரியார் எல்லாம் வழிபடுறது, அவருக்கு காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றது, பிரசாதம் வாங்குறது, பகவத்கீதா படிக்கிறது, நாம ஜபம் பண்றது, இதுதான் ரியல் ஹாப்பினஸ். இதுல என்னது ஒண்ணுமே பழசாகாது. ஏன்னா புக்கு வேணா பழசா போகுமா இருக்கும், யூஸ் பண்ணி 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 அக்கு வேற ஆணி வேற ஆகும். அப்புறம் வேற புக்கு வாங்கிக்கலாம், அதே மேட்டர் தான் அதுலயும். அதே போல ஜப்பா பண்றது, யூஸ் பண்ண பண்ண மேபி இந்த மாலை வேணா அப்படி உதிர்ந்து போகுமா இருக்கும், அவ்வளவு யூஸ் பண்ணணும்னா வேற மாலை வாங்கலாம். ஆனா ஜப்பா பண்ணிட்டே இருக்கலாம், அதுல ஒரு பெனிஃபிட் நமக்கு தெரியும். சோ இதுதான் உண்மையான மகிழ்ச்சி, அதை அனுபவிக்கும் போது தெரியும். ஒரு வால்மீகியின் கதை இருக்கு, அது முடிச்சுடலாம். அவர் வந்து கருணாகர் சொல்லிட்டு அவர் ஒருத்தர் பேரு. அவர் வந்து ஒன்னும் படிப்பறிவு இல்லை, ஒண்ணும் இல்லை. அவர் வந்து வழிபோக்கர்ல மறிச்சு அவள்கிட்ட வந்து பணம் பறித்து, ஏன்னா அவருக்கு ஒரு வீட்டுல குழந்தைகள், மனைவி, அம்மா அப்பா எல்லாரும் இருக்கா. சோ அவள் எல்லாம் பாதுகாக்கணுமே. சோ ஏதோ ஒரு தொழில் பண்ணணும், இதுதான் அவன் தொழில் நினைச்சுன்னு எல்லாம் வரவாட்ட, அது பணத்தை கூட அதை கூட இல்ல வெட்டிடுவேன் அப்படின்னு மாதிரி அதை பண்ணி பண்ணி அவன் பண்ணிட்டு இருந்தான். ஒரு நாளைக்கு நாரதர் வந்தார். அப்ப அதே சொல்லி அவரை வழிமறித்து எல்லாம் சொன்ன. நாரதர் சொன்னேன், நானே சன்னியாசி தான், எங்கிட்ட என்ன இருக்கும், நீ எங்கிட்ட என்ன கொண்டு போக முடியும், எங்கிட்ட ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு. இல்ல அதெல்லாம் கிடையாது, குடு அப்படின்னு. சரி, நீ இதெல்லாம் பண்றிய, இதெல்லாம் இவ்வளவு பெரிய பாவ செயல் தெரியுமா? அவர் சொல்றாரு, பாவமாவது புண்ணியமாவது, எனக்கு சாப்பிடறதுக்கு வேணும், நான் அந்த பேர்டை கொள்ளுவோம் அந்த மாதிரி. ஏன்னா அதுதான் சாப்பாடு அவளுக்கு.
அப்புறம் வழிமறித்து இவாள்கிட்ட இருந்து கிடைச்சதுதான் வந்து வீட்டுல கொடுத்து எல்லாம் பண்ணணும். இல்ல நீ இந்த மாதிரி எங்கிட்ட இருந்து ஒண்ணும் கிடைக்க போறது இல்லை, அதனால நான் சொல்றேன் நீ இந்த பிஹேவியர் இஸ் நாட் குட், இதுல இருந்து உனக்கு பெரிய பாவ செயலாக்கும் அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு அது புரிய மாட்டேங்க, அந்த லாங்குவேஜ் புரியறது இல்லை. பாவம் புண்ணியம் இஸ் நெவர் ஹர்ட் ஆஃப் இட். அப்ப இவங்க புரியல என்னது அப்படின்னு. நான் என்ன சொல்றேன்னா, நீ இந்த மாதிரி ஒரு செயல்லையும் வந்து பாவ செயல் புண்ணிய செயல்லாம் உண்டு. நீ பண்றது பாவ செயல். அப்ப நீ வந்து இதெல்லாம் ஒண்ணு பண்ற இல்லையா, நீ ஒரு போய் கேளு, உங்க வீட்டுல போய் கேளு. நீ கொண்டு வர பொருள் எல்லாம் அவங்க வந்து பங்கிட்டுக்கிறாங்க இல்லையா, அது போல நீ பாவ செயலியும் அவங்க பங்கிட்டுக்கிறாங்களான்னு கேளு அப்படி. இது பறவையோட இங்க கொடுத்துருக்கு. ஆக்சுவலி வால்மீகி ராமாயணத்துல வந்திருக்கு. நித்தியத்தின் நீண்ட ஆண்டுகளுக்கு நீங்கள் ஓய்வெடுக்க மாட்டீர்கள், நீங்கள் ஒரு பறவையை அன்பிலும் சந்தேகத்திற்கு இடங்க. இவனுக்கு சாப்பிடறதுக்கு ஏதோ வேணும், அப்போ பறவையை கொண்டேன். அது ரெண்டும் அழகா ஜோடியா உட்கார்ந்து லிவிங் தேர் லைஃப். நம்ம என்ன பண்றோம், applicable people who are eating non-veg. எதையோ கொன்னுதான் சாப்பிடுறோம். அது அது மாட்டுக்கு அதோட லைஃப் அதை லீட் பண்ணிட்டு இருக்கு. நம்ம அதையும் கொண்டு சாப்பிட்டு அதோட லைஃப் அது ஏக்கம் வந்து அதெல்லாம் பெரிய ஒரு தப்பு காரியம் பண்றான். சோ அது வந்து அதெல்லாம் நீ தப்பு பண்ற. இந்த வால்மீகி ராமாயணத்துல வந்து இதோட சைடு சைடு. அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ போய் கேட்டுன்னு வா, ஒரு வீட்டுல கேட்டுன்னு வா அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்ப ஃபர்ஸ்ட் பிள்ளைகிட்ட கேட்கறான், அன்பு மகனே என் பாவங்களை நீ பகிர்ந்து கொள்வாயா? அவன் மாட்டேன், ஐயோ பாவமா, அதெல்லாம் உன்னோட அக்கௌண்ட், நீ என்ன பண்றியோ அது, நீ பாவம் பண்ணா உனக்கு, புண்ணியம் பண்ணாலும் உனக்கு தான் அப்படின்னு. சாரி, மனைவிட்ட கேட்கிறேன், மனைவி நீ என்னோட பாவத்துக்கு நோ நானும் பங்கு போட்டுக்க மாட்டேன். சரி அப்பாட்ட கேட்கலாம், அப்பா அதேதான், சாரிப்பா அதெல்லாம் ஒன்னும் டியூட்டி எங்களை பாத்துக்கிறதுக்கு, எங்களுக்கு வயசா எடுத்து இட் இஸ் யோர் டர்ன் டு டேக் கேர் ஆஃப் அஸ். நீ சின்னதா இருந்தா நாங்க பாத்துக்கணும் இல்லையா, ஒன்னும் டியூட்டி. பட் அதுல பாவத்துக்கு எல்லாம் பங்கு போட்டுக்கணும்னு அதெல்லாம் முடியாது காரியம். அப்பதான் அவருக்கு அவேர்னஸ் வருது, அச்சோ இவ்வளவு நாளா நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், பாவம் தான் பண்ணிட்டு இருந்தேனா, இது எல்லாமே என் தலையில தான் வந்திருக்கா அப்படின்னு ரியலைஸ் பண்ணிட்டு அவர் போறார். அங்க போயிடணும்னு நாரதர் சொன்னா, நீங்க சொன்னது கரெக்ட் தான், யாருமே பங்கு போட்டுக்கிறது ரெடியா இல்லையே, இப்ப நான் என்ன பண்ணட்டுன்னு. ஒண்ணும் இல்ல, நான் பகவான் நாமத்தோடு எவ்வளவு நீ நாமம் சொல்றியோ உன் பாவம் எல்லாம் குறையும் அப்படின்னா. சரி சொல்லுங்க அப்படின்னு, நீங்க ராமா சொல்லு போதும் உனக்கு, ராமா சொல்லிடுறாரு. ராங்கிறார், வரமாட்டேங்கிறது அவர் வாயில. நமக்கெல்லாம் இவ்வளவு அழகா ஹரே கிருஷ்ணா சொல்றோம், அப்ப நம்ம அவ்வளவு எல்லாம் பாவம் பண்ணல, we are able to say chantingலாம். ஆனா இவர் வந்து அந்த மாதிரி தப்பு, இவ்வளவு தப்பு பண்ணனால அவர் வாயில ராமாங்கிற வார்த்தை கூட வரல. அப்போ சரி, அப்போ ஒரு காரியம் பண்ண, அந்த இது இருக்கு இல்லையா, மரம் இருக்கு இல்லையா, அப்ப அதை வந்து மரா சொல்லு அப்படின்னு. அப்ப சரி மரா, அது வந்து கொடுத்து வாயில அதை வந்து சொல்லிண்டே இரு அப்படின்னு. சரி மரா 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 மராம வந்து கொடுத்து வாயில ராமா வந்து கொடுத்து அப்படியே உட்கார்ந்தவர் தான் ராமா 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 சொல்லி எறும்பு புத்தெல்லாம் வந்து கொடுத்து. அப்ப இந்த சான்ஸ்கிரிட்ல வந்து எறும்பு புத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா வால்மீகா அப்படின்பா. அதனாலதான் அவருக்கு பேர் என்னது, வால்மீகின்னு ஆயிடுச்சு. அப்ப எறும்பு புத்தெல்லாம் ஃபார்ம் ஆனாலும் அவருக்கு அதெல்லாம் கூட தெரியும், எறும்பெல்லாம் கடிக்கிறது உடம்புல. ஆனா நான் அந்த உடல் இல்லை ஒண்ணுமே தெரியாம அவர் வந்து ஜப்பா பண்றாரு இப்படி ராமா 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 சொல்லி பெரிய முனிவராகி அவர் தான் வந்து வால்மீகி ஆனார். அவர் இவ்வாறாக வால்மீகி தவம் செய்து ஞானம் பெற்று பெரிய முனிவராகி பின்னர் ராமாயணம் எழுதினார். ராமாயணம் மாத்திரம் இல்ல, நிறைய இதெல்லாம் காவியங்கள் எழுதினார். பட் இவாஸ் என்னது ரத்னாக்கர்ங்கிற பேர்ல அவர் வந்து வழிபோக்கனா இருந்தவர். அவரோட லைஃபே மாறிடுச்சு. இவரோ நாரதரோட ஸ்டோரி இருக்கும், அவர் நிறைய இந்த இதுல இல்லையோ இந்த நெக்ஸ்ட் இதுல இருக்கும், தெரியல பார்க்கணும். நாரதர் வந்து நிறைய வாழ்க்கை குருவா இருந்து நிறைய வாழ்க்கையெல்லாம் இது பண்ணி கொடுத்துருக்காரு. ஐ திங்க் வேற ஏதோ சாப்டர். ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே குணத்ரய விபாக யோகோ நாம சதுர்தசோத்தியாய. 3 குணங்களை பத்தி நல்லா அலசி ஆராய்ந்து பண்ணுவோம். ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கு, மொத்த பொருள் சமரி. மொத்த பொருள் இயற்கை 3 முறைகளின் மூலமாகும். எல்லாம் இயற்கை மொத்த பொருள்னு டோட்டல் இயற்கையில 3 குணங்கள் தான் முக்கியமானது. அது என்னதான், நன்மை, பேரார்வம் மற்றும் அறியாமை. இந்த முறைகள் நிபந்தனைக்குட்பட்ட ஆன்மா மீது தங்கள் செல்வாக்கை செலுத்துவதில் போட்டியிடுகின்றன. சத்துவகுணம் நான் கேப்சர் பண்றேன், ரஜகுணம் நான் கேப்சர் பண்றேன், இழுன்னு இருக்கிறது நம்ம. சோ வேலை செய்யும் முறைகளை கவனிப்பதன் மூலம் அவை செயலில் உள்ளன. நாம இல்ல, மெயினா நம்ம வேலை பண்றோம், ஆனா நம்ம பண்றோம்னு நினைக்கிறோம், நம்ம பண்ணல. சத்துவகுணம் நம்மளை பண்ண வைக்கிறது. காத்தல இது கேட்கணும் சத்துவகுணம். இப்போ 8 மணி ஆயிடுச்சா, நம்ம வேலை நிறைய வேலை இருக்கு, எல்லாம் பெண்ணியாதான் பாத்துருக்கேன், 9 மணிக்கு கிளாஸ் வேற இருக்கு. சோ அந்த மாதிரி வேலையில அதெல்லாம் இப்போ டென்ஷன் வரும், அதெல்லாம் எப்படி முடிக்க போறேன்னு. நம்ம என்ன நடுவுல இந்த டைம் போயிடுது இல்லையா, மாதாஜியோட மேடம் கேட்கணுமா தான் இருக்கும். சோ அப்ப இந்த மாதிரி அப்புறம் என்னது, ரஜோகுணம் இழுன்னு இருக்கும், தமோகுணம். அப்படி நம்ம என்ன ஒரு வேலையில வந்து அவாதான் நம்ம பண்ண வைக்கிறான். அதனாலதான் நமக்கு அந்த நேச்சர் வருது. இருந்தாலும் நமக்கு ஃப்ரீடமும் இருக்கு, அது மாத்திரம் நம்ம மறக்க கூடாது. அந்த ஃப்ரீடம்ல வந்து நமக்கு வி கேன் இம்ப்ரூவ் அந்த குணங்களையும்
இது பண்ணி நம்ம வந்து வழிபடலாம். சோ வேலை செய்யும் முறைகளை கவனிப்பதன் மூலம் அவை செயலில் உள்ளன, நாம் அல்ல, நாம் தனித்தனியாக இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளலாம். இவ்வாறு ஜட இயற்கையின் தாக்கம் படிப்படியாக குறைந்து கிருஷ்ணரின் ஆன்மீக தன்மையை நாம் அடைகிறோம். பக்தி நிறைய டிவோஷனல் சர்வீஸ் பண்ண பகவானுடைய இதுல போயிடலாம். நன்மையின் முறை ஒளிர்கிறது. நம்ம சத்துவகுணத்திற்கு வந்து நல்ல பிரகாசமா இருக்கு. இது ஒருவரை எல்லா பாவ விளைவுகளில் இருந்தும் விடுவிக்கிறது. ஆனால் ஒருவரை மகிழ்ச்சியின் மற்றும் ஒரு அறிவின் உணர்வுக்கு நிபந்தனை செய்கிறது. நல்வழியில் இறந்தவன் உயர்ந்த கிரகங்களை அடைகிறான். அவன் வந்து அறிவின் உணர்வுக்கு நிபந்தனை என்னது, திரும்பி அவன் வந்து கண்டிஷன் ஆயிடுவான். என்னது, ஓ நான் எல்லாரை விட நல்லா பண்றேன்னு ஒரு வந்துடும் அவனுக்கு. பிகாஸ் இஸ் டூயிங் குட். அந்த ஒரு ஃபேக்டர் வந்ததுனால அவன் வந்து திரும்பி நல்ல மேல் உலகத்துக்கு போவான். ஆனா திரும்பி அவனுக்கு மறுபிறவி கிடைக்கும். அப்புறம் செகண்ட், உணர்ச்சி முறையால் பாதிக்கப்படும் ஒரு நபர் எல்லையற்ற பொருள் இன்பம், குறிப்பாக பாலியல் இன்பம், வாட்டவர் ஆகியவற்றிற்கான வரம்பற்ற ஆசைகளால் பாதிக்கப்படுகிறார். அந்த ஆசைகளை பூர்த்தி செய்ய அவர் எப்போது கடினமான வேலைகளில் ஈடுபட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். அது அவரை பாவ வினைகளுடன் பிணைக்கிறது. இதன் விளைவாக துன்பம் ஏற்படுகிறது. பேரார்வம் கொண்ட ஒரு நபர் தான் ஏற்கனவே பெற்ற பதவியில் ஒருபோதும் திருப்தி அடைவதில்லை. என்னதான் கிடைச்சாலும் அவனுக்கு வந்து திருப்தி ஆகாது. இன்னும் வேணும். அப்போ இன்னும் பாவ செயல்லையும் இறங்கிடுறான். மரணத்திற்கு பிறகு அவர் மீண்டும் பூமியில பிறக்கிறான். ஏன்னா அதுதான் பல நோக்கு செயல்கள்லாம் இங்கதான் நடக்குது. பலந்தரும் செயல்களில் ஈடுபடும் நபர்களிடையே பிறக்கிறார். அப்புறம் அறியாமை, இக்னோரன்ட் இருக்கிறோம். அறியாமை முறை என்றால் மாயை. இது பைத்தியக்காரத்தனம், சோம்பல் மற்றும் முட்டாள்தனத்தை வளர்க்கிறது. ஒருவன் அறியாமையால் இறந்தால் அவன் மிருக லோகத்திலோ அல்லது நரக லோகத்திலோ பிறக்க வேண்டும். 3 முறைகளையும் தாண்டிய ஒரு நபர் தனது நடத்தையில் நிலையானவராகவும் தற்காலிக ஜட உடலிலிருந்து விலகியவராகவும், நான் உடல் இல்லை, நம்ம இந்த டெம்பரரியா இருப்போம், இங்கேருந்து விடுபடணுங்கிற அந்த ஒரு தாட்ல என்ன பண்ணுவோம், விலகியவராகவும் நண்பர்கள் மற்றும் எதிரிகளிடம் சமமாகவும் செயல்படுகிறார். பக்தி தொண்டில் முழு ஈடுபாட்டினால் இத்தகைய அதீத குணங்களை அடையலாம். இது நல்ல சுத்த சத்தம் நிலையா அடைந்துள்ளோம். இதுதான் இன்னைக்கு பார்த்தோம். நம்ம நாளைக்கு என்ன பார்க்கணும், நாளைக்கு கொஞ்சம் ஒரு டெக்னிக்கலா இருக்கும், பிலாசபிக்கலா இருக்கும். பட் ரொம்ப அதுவும் குட்டி சாப்டர் தான், குட்டியஸ்ட் சாப்டர் ஆக்சுவலி. அப்ப ஜட உலகில் இருந்து ஆன்மீக உலகிற்கு பற்றின்மை மற்றும் சரணாகதி மூலம் அடைய முடியும். நம்ம இப்போ ஜட உலகத்துல இருக்கோம், இங்கேயே ஆன்மீக போனோம்னா ஃபர்ஸ்ட் என்ன வேணும், நமக்கு பற்றின்மை, யார்கிட்டையும் வந்து அட்டாச்மெண்ட் இல்லாம டிட்டாச் இருக்கிறது மெயின், அண்ட் சரணாகதி, பகவான்கிட்ட சரணாகதி. இந்த உலகில் நமது பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலையை போற்றுதல். இது எல்லாமே பகவான் தான் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. ஆனா இதுதான் மெயின்டைனிங் ஆல்சோ. சோ அவரை வந்து போற்றுறதுக்கு ஸ்லோகம் தான் நிறைய இருக்கு. அப்புறம் வேதாந்தம் மற்றும் வேதங்களின் சுருக்கம். வேதத்தை அறிபவனும் நானே, வேதத்தில் கொடுக்கப்பட்டவை நானே, வேதத்தை தொகுத்தவனும் நானே. அது அந்த இதுல ஸ்லோகம் ஒரு 15 சாப்டர் நல்லா இருக்கும். சோ அது எல்லாமே நான் தான். எல்லாம் நம்ம தெரிஞ்சா மறிஞ்சா பகவானை தான் பார்க்கணும்னு சொல்றப்ப எல்லாமே பகவானை தான் ஒண்டிதான் நம்ம வந்து வாழணும். கிருஷ்ணரை அறிதல் என்பது அனைத்தையும் அறிவது. அதுதான் நம்ம பார்க்க வரும். ரொம்ப குட்டி சாப்டர் தான் நாளைக்கு வந்து पंचतत्व சொல்லலாம். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे. எல்லாரும் ஜெய பண்றதுக்கு ரெடியா இருங்க. இவாளுக்கு தேங்க்ஸ் கிவிங் தான். இந்த ஜெயங்கிறது என்னது, எல்லாருக்கும் அக்னாலேஜ் பண்றோம். தேங்க்யூ அப்படின்னு சொல்றோம். வாஞ்சா கல்பத்தருபியஸ்ச, உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்றேன். வைஷ்ணவாளுக்கெல்லாம் தேங்க்ஸ். வாஞ்சா கல்பத்தருபியஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, जय प्रभुपाद की जय, जय रामाचार्य हरिदास ठाकुर की जय, जय कृष्ण महामंत्र की जय, जय महाप्रभु की जय, जय गीता और भागवत ग्रंथ की जय, जय राधा गोविंद की जय, जय और प्रेमानंदे हरि हरि बोल, हरि हरि बोल. ஜெய். ஆக்சுவலி ஒரு தேங்க்ஸ் கிவிங் தான். எல்லாருக்கும்